Krishna. Warm welcome for today's Bhagavad Gita session. நம்ம இன்னைக்கு வந்து 5வது அத்தியாயம் பார்க்க போறோம். இதை புரிஞ்சுக்க வேண்டிய ஞானத்தை வேண்டி பகவான் கிருஷ்ணர்கிட்டயும் ஆச்சாரியர்கிட்டயும் நம்ம பிரார்த்தனை பண்ணிக்கலாம். ஓம் நமோ பகவதே வாசுதேவாயா. எல்லாரும் மியூட்ல இருந்துட்டே சொல்லுங்க திருப்பி இந்த மங்களாச்சரணை. ஓம் நமோ பகவதே வாசுதேவாயா. ஓம் நமோ பகவதே வாசுதேவாயா. ॐ नमो भगवते वासुदेवाय। ॐ अज्ञानतिमिरन्दस्य ज्ञानागंशलाकया चक्षुरुन्मिलितं येन तस्मै श्रीगुरवे नमः। श्रीचैतन्यमनोभीष्टं स्थापितं येन भूतले स्वयं रूप कदा मह्यं तदान्ति स्वपदान्तिकं वन्देऽहं श्रीगुरो श्रीयुधपदकमलं श्रीगुरोन् वैष्णवांश श्रीरूपं साग्रजातं सगकन रघुनाथान्वितं तं सजीवं सात्वैतं सावधूतं परिजनसहितं कृष्णचैतन्यदेवं श्रीराधाकृष्णपदान् सगकन ललिता श्रीविशाखान्वितांश्च ये कृष्णा करुणा सिन्धो दीनबन्धो जगत्पते गोपेश गोपिका कान्त राधाकान्त नमोऽस्तु ते तप्तकाञ्चन गौराङ्गी राधे वृन्दे वनेश्वरि वृषभानुसुते देवी प्रणमामि हरिप्रिये वाञ्छाकल्पतरुभ्यश्च कृपा सिन्धुभयेव च पतितानां पावनेभ्यो वैष्णवेभ्यो नमो नमः। नमो ब्रह्मण्यदेवाय को ब्राह्मणैदाय च जगदिताय कृष्णाय गोविन्दाय नमो नमः। नमो महावादन्याय कृष्णप्रेमप्रदायते कृष्णाय कृष्णचैतन्य नाम्ने गौरवत्वेष नमः। गुरवे गौरचन्द्राय राधिकाय तदालय कृष्णाय कृष्णभक्ताय तद्भक्ताय नमो नमः। मुखं करोति वाचालं पङ्गुं लङ्घायते गिरिं यत्कृपातमहं वन्दे श्रीगुरुं दीनदारणं परमानन्दं माधवं श्रीचैतन्य ईश्वरम्। नमः पङ्कजनाभाय नमः पङ्कजमालिने नमः पङ्कजनेत्राय नमस्ते पञ्चगाग्रहे कृष्णाय वासुदेवाय देवकीं नन्दनाय च नन्दगोपकुमाराय गोविन्दाय नमो नमः। नमो ॐ विष्णुपादाय कृष्णप्रेष्ठाय भूतले श्रीमते भक्तिवेदान्त स्वामिन् इति नामिने नमस्ते सरस्वती देवे गौरवाणी प्रचारिणि निर्विशेष शून्यवादे पाश्चात्येशतारिणि नारायणं नमस्कृत्यं नरं चैव नरोत्तमं देवीं सरस्वतीं व्यासं ततो जयम् उदीरयेत् नष्टप्रायेष भद्रेषु नित्यं भागवत सेवयां भगवती उत्तमश्लोके भक्तिर्भवति नैष्टिकी शृण्वतां स्वकथः कृष्ण पुण्यश्रवणकीर्तनः अर्हन्तैस्तोहै अभद्राणि वितुनोति सुकृत्सतां पञ्चतत्त्वात्मकं कृष्णं भक्तरूपस्वरूपकं भक्तावतारं भक्त्याख्यां नमामि भक्तिशक्तिकम्। जय श्री कृष्ण चैतन्य प्रभो नित्यानंद श्री अद्वैत गदाधर श्रीवासादि गौर भक्त वृंद हरे कृष्णा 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 हरे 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 राम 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 हरे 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 कृष्णा अनेवरुक्कुम அத்தியாயத்துக்கு போகிறதுக்குள்ள 3 முறை எல்லாரும் ஹரே கிருஷ்ண மகாமந்திரம் சொல்லலாம். ஹரே கிருஷ்ணா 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 ஹரே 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 ராம Hare ராம Rama, Rama ராம ஹரே Rama, ஹரே Hare Hare, ஹரே கிருஷ்ணா Hare கிருஷ்ணா Krishna, கிருஷ்ணா Krishna ஹரே Krishna, ஹரே Hare Hare, ஹரே ராம Hare Rama, Hare ராம Rama, ராம Rama ஹரே Rama, ஹரே Hare ஹரே Hare, Hare Krishna, கிருஷ்ணா Hare கிருஷ்ணா Krishna, கிருஷ்ணா Krishna ஹரே Krishna, Hare Hare, ஹரே Hare ராம Rama, Hare ராம Rama, ராம Rama ஹரே Rama, ஹரே Hare Hare, ஜெய் Hare கிருஷ்ணா அனைவருக்கும். ஸோ இந்த அத்தியாயத்தின் தலைப்பு பார்த்தீங்கன்னா கர்மயோகம் கிருஷ்ண உணர்வில் செயல். ஓகேங்களா? ஸோ
இந்த அத்தியாயத்தில் வந்து மொத்தம் 29 ஸ்லோகங்கள் இருக்கு. அதை வந்து அஞ்சா பிரிச்சிருக்காங்க. அதாவது தாமரை இலையில் நீரை போலன்னு சொல்லிட்டு முதல் 12 ஸ்லோகத்தை பற்றி விலாவரியாக சொல்ல போகிறாங்க. அதில் வந்து பார்த்தீங்கன்னா மூன்று பிரிவுகள் இருக்கு. கடமையை செய், பலனை எதிர்பார்க்காதே, புலனை கட்டுப்படுத்தி வச்சுக்கோ. அதாவது தர்மத்தின் 4 தூண்களை வந்து பின்பற்றுன்னு அப்படின்னு சொல்லிட்டு சொல்றார். இதுதான் ஃபர்ஸ்ட் 12 ஸ்லோகத்தில் பார்க்க போகிறோம். அதுக்கு அடுத்தது 13லேருந்து 16 வரைக்கும் பார்த்தீங்கன்னா ஒரு செயலை செய்யணும்னா அதுக்கு 3 பேர் வராங்க. ஓகேங்களா? அது யார் யாருன்னு பார்த்தீங்கன்னா உடல், ஆத்மா, பரமாத்மா. ஓகே. ஸோ எல்லாத்தையும் சமமாக பார்க்கறது. அதாவது 17லேருந்து 26 வரை இதை பார்க்க போகிறோம். மாற்றம், அதாவது தாக்கம், அதனால வரக்கூடிய மாற்றம். அந்த மாற்றம் எங்கேருந்து வருது? தன்னில், நம்மக்கிட்டயும் சரி, மற்றவர்களை காணுதலில் மாற்றம். ஓகேங்களா? ஸோ இதெல்லாம் தெரிஞ்சுக்கிறதுனால இந்த செயலாற்றுபவர் 3 அதெல்லாம் தெரிஞ்சுக்கிறதுனால நம்ம கிட்ட வந்து ஒரு தாக்கம் ஏற்படும். இந்த தாக்கத்தினால வந்து நம்ம மனநிலை வந்து மாறுது. மாறும்போது நம்ம என்ன பார்க்குறோம்? நம்மையே பார்க்குற விதத்தை வந்து வேற ஆகுது. அதாவது இத்தனை நாள் நம்ம வந்து இந்த உடல்னு நினைச்சிட்டு இருக்கோம். பட் இப்போ வந்து நம்ம ஆத்மான்றத புரிஞ்சு அப்புறம் வந்து ஒரு பகுதியாக தான் நம்ம வேலை செய்கிறோம். ஒரு செயலை செய்யணும்னா இத்தனை நாள் நான் தான் கரெக்டாக நினச்சிட்டு இருக்கோம். பட் இப்போ வந்து என்ன தெரிஞ்சுக்க போகிறோம்? நான் வந்து ஒரு பகுதி தான் அப்படின்னு தெரிஞ்சுக்க போகிறோம். அதுக்கு அடுத்தது இதெல்லாம் புரிஞ்சுக்கிட்டு வேற ஒருத்தரை பார்க்கும் விதம் வந்து மாறுபட போகுது. 27லேருந்து 28 வரையும் பார்த்தீங்கன்னா அஷ்டாங்க யோகத்தை வந்து இன்ட்ரடியூஸ் பண்ணுறார். அதாவது அடுத்த சாப்டர் அத்தியாயம் வந்து பார்த்தீங்கன்னா முழுசாக நம்ம அஷ்டாங்க யோகத்தை பற்றி தான் பார்க்க போகிறோம். அதுக்கு வந்து ஒரு முன்னுரை மாதிரி இங்கே ஆரம்பித்து வைக்கிறார் இந்த அத்தியாயத்தில். கடைசி ஸ்லோகத்தில் வந்து பார்த்தீங்கன்னா அமைதிக்கான வழி என்னன்றதை பார்க்க போகிறோம். கடவுள் வந்து பார்த்தீங்கன்னா கடவுள் பற்றிய அறிவு தான் நமக்கு வந்து அமைதியை தரும். நம்ம நேற்று பார்த்தோம் இல்லைங்களா? எது வந்து நமக்கு வந்து அமைதி தரும்? நம்ம வந்து எப்போ வந்து கடவுளுக்கு வந்து பக்தி செய்கிறோம், நான் வந்து கடவுளுடைய நித்திய சேவகன் தெரிஞ்சுக்கிட்டு நமக்கு என்ன ஆகுது? அவருக்கு பக்தி பண்ணிட்டு வந்து நமக்கு வந்து அமைதி கிடைக்குது. யார் ஒருத்தன் வேதங்களை ஏத்துக்காம அவன் மன போல செய்கிறவனுக்கு வந்து அந்த மன அமைதி கிடைக்காதுன்றதை பார்த்தோம் இல்லையா? ஸோ கடவுள் விரும்புகின்றவாறு கடவுளை அறிந்து கொள்ளுதல். ஓகேங்களா? அதுதான் இங்கே வந்து முக்கியம். ஓகே. அது எப்படின்னு பார்த்தீங்கன்னா பகவானின் ஆனந்தத்திற்காக அனைத்தையும் அர்ப்பணித்தல். எல்லா லோகங்களும் உயிர்வாழிகளின் உரிமையாளர் அவர்தான் தெரிஞ்சுக்கிறது. அனைவரினுடைய நலம் விரும்பி அவர்தான். ஓகேவா? இது வந்து பீஸ் ஃபார்முலான்னு சொல்லிட்டு படிக்க போகிறோம். ஸோ இந்த பிரிவுக்குள்ள நம்ம இந்த அத்தியாயத்துக்குள்ள போகலாம். ஹரே கிருஷ்ணா. முதல் ஸ்லோகம் படிங்க. அர்ஜுன உவாச்ச கிருஷ்ண மாதாஜி சந்நியாசம் படிக்கிறேன் மாதாஜி. கர்மணாம் கிருஷ்ண படிக்கட்டுமா? புனர்யோகம் ச சம்சசி யத் சந்நியாசம் ஸ்ரேயயதேவம் கர்மணாம் கிருஷ்ண தன்மே புனர்யோகம் ப்ரூஹி ச சுனிஷ்டிதம். சம்சதி யச்ரேய ஏதயோரேகம் தன்மே ப்ரூஹி சுனிஷ்டிதம். ஹரே கிருஷ்ண. ஹரே கிருஷ்ண மாதாஜி. அர்ஜுனன் என்ன சொல்றாரு இங்க வந்து ஃபர்ஸ்ட் ஸ்லோகம் பார்த்தீங்கன்னா, கிருஷ்ணரே, முதலில் வந்து நீங்க என்ன சொன்னீங்க? செயலை துறங்கன்னு அப்படின்னு சொன்னாங்க. அப்புறம் வந்து என்ன சொல்லுங்க? பக்தியுடன் செயல்படுன்னு அப்படின்னு சொல்லுங்க. இதுல ரெண்டுத்துல வந்து எது சிறந்தது அப்படின்னு சொல்லிட்டு கேள்வி கேட்கிறேன். எனக்கு இது வந்து தயவு செய்து விலாரியா சொல்லுங்கன்னு அப்படின்னு சொல்லிட்டு. அப்போ வந்து இங்க அர்ஜுனனுக்கு குழப்பம் இருக்கான்னு? குழப்பம் இல்லை. அவர் வேதங்கள்லாம் படிச்சாரு. இந்த கேள்வி எதுக்கு கேட்கிறார் மறுபடியும்? நமக்கோசம் கேள்வி கேட்குற. ஓகேவா? செயலை துறக்கிறதா இல்லை பக்தியோட செய்யறதா, இது ரெண்டுத்துல ஏதாவது எனக்கு ஒரு விதத்துல கிளாரிட்டி கொடுங்க அப்படின்னு சொல்றாரு. பக்தி தொண்டு வந்து பாத்தீங்கன்னா துறவை விட மேன்மையானதுன்னு சொல்றாங்க. ஓகேவா? ஸோ நம்ம வந்து செயல்களை செய்யணும். பட் எப்படி செய்யணும்னு பார்த்தீங்கன்னா கிருஷ்ண உணர்வோட செயல்களை செய்யணும். ஏன்னா பக்தி தொண்டு வந்து திவ்யமானது. ஒருத்தன் பக்தி பண்ணும்போது அவன் இருதயத்தில் இருக்கக்கூடிய அழுக்கு கலங்கங்கள்லாம் வந்து படிப்படியாக விலகுது. ஓகேங்களா? அதுதான் வந்து சைத்தன்ய மகாபிரபு கூட தன்னுடைய சிஷ்யாஷ்டத்தில் சொல்ற சேதோ தர்ப்பண மார்ஜனம் தவ மகாதாவாக்னி நிர்வாபனம் ஸ்ரேய கைரவ சந்திரிகா விதரணம் வித்யாவது ஜீவனம் ஆனந்தா புதிவர்தனம் அப்படின்னு சொல்றார். அதாவது சேதோ தர்ப்பணம்னா நம்ம இருதயத்தை வந்து சுத்தம் பண்ணணும். ஸ்ரீ கிருஷ்ண சங்கீர்த்தனம், இந்த சங்கீர்த்தனம் மூலம் மகாமந்திரம் மூலமா தான் நம்மளால வந்து இந்த அழுக்கை வந்து எடுக்க முடியும். ஓகேங்களா? ஸோ அந்த அழுக்கு போச்சுன்னு வச்சுக்கோங்களேன், அப்போ என்ன ஆகும்? கடவுள் வர்றதுக்கு நம்ம தகுதியாக வச்சுருக்கோம் நம்ம இருதயத்தில். ஓகேங்களா? ஸோ அதுக்கு என்ன பண்ணணும்? அந்த பக்தி தொண்டுன்னா என்னென்ன? நம்ம வந்து நாமஸ்மரணம் பண்ணுறது, அப்புறம் பகவத்கீதா படிக்கிறது, படிப்படியாக போகணும்.
படிப்படியாக போகும்போது நம்ம எல்லா விதமான புக்ஸை வந்து படிக்க ஆரம்பிப்போம். ஆரம்ப நிலையில் வந்து பகவத்கீதை நல்லா தரோவாக படிச்சுக்கணும். அதுக்கு அடுத்தது பார்த்தீங்கன்னா லெவல் 3ல வந்து சில புக்ஸ் ஈஷோ உபநிட்ஸு, நெக்டர் ஆஃப் இன்ஸ்ட்ரக்ஷன்ஸ் அண்ட் நெக்டர் ஆஃப் டிவோஷன் அதை படிக்க போகிறோம். அதெல்லாம் படித்த பிறகு நீங்கள் அப்படியே கண்டினியூ பண்ணீங்கன்னா பக்தி சாஸ்திரி வந்து படித்து முடிக்கலாம். அதுக்கு பிறகு வந்து பார்த்தீங்கன்னா பக்தி வைபரில் ஸ்ரீமத் பாகவதம் வந்து படிக்கலாம். இது வந்து படிப்படியாக நம்ம வந்து புத்தகங்களை வந்து படிக்கிறது, வேதங்களில் வந்து நம்ம படிக்கிறோம். நம்ம மாத்திரம் படிக்கிறது இல்லாமல் எல்லாருக்கும் வந்து இந்த புத்தக விநியோகத்தை வந்து பண்ணணும். அதுதான் வந்து பார்த்தீங்கன்னா ஆஹ், பிரபுபாதாவுடைய குருவும் சொல்லியிருக்கார் இல்லையா. அதை வந்து அவர் செய்யவும் செஞ்சார் இல்லையா. உன் கையில் எப்பெல்லாம் காசு இருக்கோ அதை வந்து நீ என்ன பண்ணு, பிரிண்ட் அடித்து எல்லாருக்கும் விநியோகம் பண்ணுன்னு சொன்னார் இல்லையா. ஸோ இதை பண்ணணும். அதுக்கு அடுத்தது நம்ம என்ன பண்ணணும், கடவுளுக்கோசம் பாடல்கள், நமக்கு தெரிஞ்ச பாடல்கள், சின்ன சின்ன பஜன்ஸு நம்ம கற்றுக்கிட்டு நம்ம பாடல் அவருக்கோசம். ஓகேவா. இது பண்ணுறதுனால பாவத்திலிருந்து படிப்படியாக வந்து விலகுவோம். ஓகே. ஒருவர் அனைத்தையும் துறந்தவரோ அல்லது தன்னிலையில் இருப்பவரோ எதுவாயிருந்தாலும் அவர் கிருஷ்ண உணர்வில் உள்ளாரா என்பதுதான் முக்கியம். சரிப்பா, நீ சன்னியாசியா இரு, சம்சாரினா இது எதுனாவா இருக்கோ அது பிரச்சனை இல்லை. நீ கிருஷ்ண உணர்வோட செய்றியா? அதாவது நான் சமைக்கிறேன், அது வந்து கிருஷ்ண உணர்வோட செய்கிறேனான்றத கேள்வி. ஓகே. வேலைக்கு போகிறேன், கிருஷ்ண உணர்வுக்கோசம் செய்கிறேன்னா, சம்பாரிச்சிட்டு அதில் வந்து ஒரு பகுதியை கிருஷ்ணருக்கு வந்து எடுத்து கொடுக்குறேன்னா அதை. அப்புறம் வந்து நான் வந்து ஒரு பூந்தோட்டத்தை வந்து மெயின்டைன் பண்ணுறேன். அதில் வரக்கூடிய துளசி மலர்களை வந்து கிருஷ்ணருக்கு அர்ப்பணிக்கிறேன்னா அதெல்லாம் தான் பார்க்குறது. எனக்கு டைம் இருக்குது, நான் வந்து ஏதோ ஒன்று பார்க்காம கிருஷ்ணருக்கு ரிலேட்டடாக திங்ஸை வந்து பார்த்துட்டு கிருஷ்ணருக்கோசம் டைம் ஸ்பெண்ட்னா இதெல்லாம் தான் அவர் பார்த்துட்ருக்காரு. ஓகேவா. ஹரே கிருஷ்ணா. ரெண்டாவது ஸ்லோகம் படிங்க மாதாஜி. तजि सेकेण्ड् श्रीभगवानुवाच सन्न्यास कर्मयोगस्य निःश्रेयसकार उभौ तयोस्तु कर्म सन्न्यासात् कर्मयोगो विशिष्यते। हरे कृष्ण। ஹரே கிருஷ்ணா. புருஷோத்தமராகிய முழுமுதற் கடவுள் பதில் உரைத்தார். செயலை துறத்தல் விட பக்தியுடன் செயல்படுதல் இரண்டுமே முக்தியை ஏற்றதாகும். செயலை துறக்காத ரெண்டுமே எதுக்கு வரும், முக்திக்கு வந்து வழிவகுக்கும். ஆனா செயலை துறந்துட்டு நீ என்ன பண்ணணும், பற்றற்ற நிலைமையில வந்து கிருஷ்ணருக்கோசம் வாழ்க்கையை வந்து அர்ப்பணிக்கணும் இல்லையா. அதுதான் உண்மையான சன்னியாசிக்கு அழகு. அப்புறம் வந்து பாத்தீங்கன்னா நீ வீட்டிலே உட்காந்துட்டு கிரகஸ்தனா இருந்துட்டு உன் வீட்டு வேலையை செஞ்சுட்டு கிருஷ்ணனை நினைச்சிட்டே செஞ்சனாலும் உனக்கும் முக்தி கிடைக்கும். ஆனா இது ரெண்டுத்துல எது சிறந்ததுன்னு பார்த்தீங்கன்னா பக்தி தொண்டில் செயல்படுவது சிறந்தது ஆகும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றேன். அதுக்கு உதாரணங்கள் நம்ம பார்த்தோம். ம். மூணாவது ஸ்லோகம் படிங்க மாதாஜி. ज्ञे- ज्ञेयः स नित्यसन्न्यासी यो न द्वेष्टि न काङ्क्षति निर्द्वन्द्वो हि महाबाहो सुखं बन्धात् प्रमुच्यते। हरे कृष्ण। எவன் ஒருவன் தனது செயல்களின் விளைவுகளில் விருப்பு வெறுப்பு அற்றவனோ அவனே நிரந்தரமாக சந்நியாசியாவான். பலம் பொருந்திய பொய்யங்களை உடைய அர்ஜுனா, எல்லா இருமையிலிருந்தும் விடுபட்டுள்ள அத்தையோன் பௌதீக பந்தங்களில் எளிதில் வென்று முழுமையான முக்தி அடைகின்றான். ஸோ சன்னியாசியனுடைய குணாதிசயங்களை வந்து சொல்றாரு கிருஷ்ணர். அதாவது சன்னியாசியனவன் எப்படி இருக்கணும், இந்த பௌதீக பந்தத்துல இருந்து விடுதலையா இருக்கணும். அதாவது பற்றுதல் அவனுக்கு இருக்கக்கூடாது இல்லையா. இது என் மக்கள், இது என் நாடு அப்படியெல்லாம் இருக்கவே கூடாது. ஒரு சன்னியாசியானவன் ஒரு இடத்துல கூட நிரந்தரமா இருக்கக்கூடாது. ஒரு ஊர்ல இருந்து ஒரு கிராமத்துல இருந்து மாறி மாறி போயிட்டே இருக்கணும். அப்புறம் அவன் வந்து பாத்தீங்கன்னா இருமையிலிருந்து வெளிப்பட்டு இருப்பான். என்னது இருமைன்னா, அவனை ஒருத்தர் புகழ்ந்தாலும் அவன் வந்து ஒன்றும் பண்ண மாட்டான், இகழ்ந்தாலும் வந்து ஒன்றும் பண்ண மாட்டார். ஓகேவா. ஸோ இருமையிலிருந்து வெளி வருவார். புகழ்ச்சி, இகழ்ச்சி, மானம், அவமானம் எல்லாத்திலிருந்தும் வெளி வருவார். ஓகே. அத்தகையோர் பௌதீக பந்தங்களில் எளிதில் அவனால் என்ன பண்ண முடியும், இந்த பௌதீக விஷயத்தை வந்து எளிதா வந்து கிராஸ் பண்ண முடியும். ஆனா நமக்கு வந்து பாத்தீங்கன்னா நம்ம எல்லாம் வந்து ரொம்ப சென்சிட்டிவ். என்ன வந்து அவன் இப்படி சொல்லிட்டான், என்ன அப்படி பேசிட்டாங்க, அது எப்படி, நான் அப்படி இல்லை என்ன அப்படின்னு ஒரு தர்க்கம் பண்ணுவோம். பட் அவங்க எல்லாம் வந்து பாத்தீங்கன்னா இருமைக்கு அப்பாற்பட்டவர்கள். ஓகே. அந்த இருமைக்கு அப்பாற்பட்டதுனால அவங்களுடைய மனசு வந்து ஸ்திரமா இருக்குது. அதனால அவங்களால என்ன பண்ண முடியும், முக்திக்கான வழியை வந்து அவங்களால வந்து தேடிக்க முடியும்னு சொல்லிட்டு சொல்றார்.
உண்மையான துறவி ஜடப்பற்றுதலை எப்படி கடக்கிறார்? எதுவுமே யாருக்குமே சொந்தமில்லை. அப் அப்புறம் துறப்பதற்கான கேள்வி எங்கிருந்து வருகிறது? இந்த கேள்வி வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப நல்ல கேள்வி. எங்க உலகத்துல பாத்தீங்கன்னா நம்மளால படைச்சது ஏதாவது இருக்கா? இல்ல. இல்ல மாதாஜி. இல்லையா? எல்லாமே நம்ம ஒரு செயலை செய்யணும். ஒன்றும் இல்லை, நம்ம இன்னைக்கு பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு ஒரு இட்லி சாம்பார் பண்ணா கூட அதை வந்து நிறைய பேர் டிபெண்ட் பண்ணி இருக்கிறோன்றதை நம்ம நேற்று பார்த்தோம் இல்லைங்களா? ஒரு பொருள் வேணும்னா கூட அது இயற்கை மேலே சார்ந்து இருக்கணும். இயற்கையில வந்து ஒருத்தர் வந்து விவசாயி உழுந்து நமக்கு கொடுக்குறார் இல்லையா? ஸோ ஒவ்வொரு விஷயத்தும் வந்து பார்த்தீங்கன்னா எதுவுமே இல்லை நம்ம கையில, நம்மளா பண்ணது எதுவுமே இல்லை. பட் நம்ம நினைச்சிருக்கோம் இது ஏன் வீடு, இது ஏன் வண்டின்னு நினைச்சிட்டு இருக்கோம் இல்லையா? அப்போ இதுல என்ன இருக்குது கேள்வி துறப்பதற்குன்னு சொல்லிட்டு. ஸோ நம்ம ஏற்கனவே படிச்சோம். யா யாராவது பதில் சொல்லுங்க பார்க்கலாம். 4 விதமான மனிதர்கள் வந்து கடவுளை நம்புவாங்க. யார் யாரு? ஹரே கிருஷ்ணா. யார் சொல்றீங்க? ம். சதுர்விஜ பஜன் தேமா. ஒரு ஸ்லோகம் வருது. ஹரே கிருஷ்ணா. ஞான சுக்ரித்தினோ அர்ஜுனா அர்த்தோ ஜிக்னாசுர் அர்த்தார்த்தி ஞானி ச பரதர்ஷபா. 4 விதமான மனிதர்கள் வந்து பார்த்தீங்கன்னா கடவுளை ஏற்றுப்பாங்க. அர்த்தம்னு கஷ்டத்தில் இருக்கவங்க. கஷ்டத்துல இருந்து கடவுளை தஞ்சம் அடைஞ்சவங்க யாராவது இருக்காங்களா? உதாரணம் சொல்ல முடியுமா உங்களால? சுதாமா. ம். வேற யாராவது? ம். திரௌபதி இல்லையா? ஆமா. திரௌபதி, கஜேந்திரா இவங்கெல்லாம். சுதாமா வந்து பாத்தீங்கன்னா தனக்கு காசு வேணும்னு போல, மனைவி சொன்னதுனால போகணுமேன்றதுக்கோசம் போனார் இல்லைங்களா? அது சொல்லலாம். பட் 100% வந்து இதுதான் கரெக்ட். திரௌபதி, கஜேந்திரா இவங்கெல்லாம் வந்து கஷ்டத்துல இருந்தாங்க. அப்புறம் இந்த பூமி தாய் வந்து பசு வடிவத்துல பிரம்மா கிட்ட போனாங்க இல்லையா? இவங்கெல்லாம் துன்பத்துல இருந்தவங்க. அப்புறம் ஜிக்னாசுர் கேள்வி உடையவங்க. ஓகேவா? கடவுளை பத்தி தெரிஞ்சுக்கணும்னு சொல்லிட்டு கேள்வி உடையவங்க. அர்த்தார்த்தின்னு எனக்கு இது வேணும் அது வேணும் பொருள் ரீதியா வந்து ஆம், கடவுளை வந்து போவாங்க, கடவுளை நம்பி பிரார்த்தனை பண்ணுவாங்க. யாராவது ஞாபகம் இருக்கா? துருவ மகாராஜ் இல்லையா? எங்க அப்பாவோட எனக்கு பல விதமா பெரிய ராஜ்யம் வேணும்னு போனார் இல்லையா துருவ மகாராஜ். அப்புறம் வந்து ஞானி, அதாவது இன்னும் என்ன கடவுளை பத்தி தெரிஞ்சுக்கணுன்றதுக்கோசம் இருக்கிறவங்க ஞானிகள். ஓகே. இது மாதிரி 4 விதமான மனிதர்கள் வந்து பாத்தீங்கன்னா கடவுளை வந்து சரணடைவாங்க. ஓகே, கடவுளை நம்புவாங்க. அதே நான் இன்னும் வந்து 4 விதமான மனிதர்கள் வந்து கடவுளை வந்து ஆஹ், அடைய நம்ப மாட்டாங்க. அது நீங்க எனக்கு நாளைக்கு சொல்றீங்க. ஓகேவா? ஹோம்ஒர்க் உங்களுக்கு. ஓகே. ம். நம்ம இதெல்லாம் லெவல் 1ல பார்த்துருக்குறோம். ஓகே. ஸோ இங்கே வந்து எதுவுமே யாருக்குமே சொந்தம் இல்லை. அப்போ வந்து என்னப்பா துறக்கிறதுக்கு இருக்கு? ஒன்றுமே இல்லைன்னு அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறார். ஏன்னா கடவுள் வந்து பார்த்தீங்கன்னா தேவர்களை வந்து சிருஷ்டி பண்ணியிருக்கார். சூரியனுக்கு, சந்திரன், வாயு, காற்றுக்கு எல்லாருக்கும் ஒரு அதிபதியை வச்சிருக்காரு இல்லையா? எல்லாமே அவங்க கிட்ட இருந்து வாங்கிட்டு தான் இந்த மனுஷன் வாழ்ந்துட்டு இருக்கான் இல்லையா? எதுவுமே அவனா சுயமா எதுவும் பண்றது இல்ல. அப்படி இருக்கும்போது துறக்கிறதுல என்னப்பா இருக்குன்னு அப்படின்னு சொல்றார். ஓகே. உண்மையான துறவி ஜனப்பற்றதுல எப்படி கடக்கிறார்? பக்குவமான திவ்யமான அறிவு. ஸோ அவன் இதெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா மாயக்குள்ள இருக்கிறதுனால இது என்னது அப்படின்னு நினைச்சிட்டு இருக்கோம் இல்லையா? ஒருத்தன் வந்து முழுமையா தெரிஞ்சிக்காம துறந்துட்டு போனான்னு வச்சுக்கோங்க, அவன் வந்து வீழ்ச்சி அடைவான். அவன் வந்து இந்த சமுதாயத்துக்கு வந்து தவறான உதாரணமா இருப்பான். ஓகேவா? இந்த மனிதர்கள்லாம் வந்து பாத்தீங்கன்னா புலன் இன்பத்துல மேல வந்து பைத்தியமா இருந்துட்டு இருக்காங்க. ஓகேவா? ஏன்னா அவங்களுக்கு தெரியல இந்த உலகம் வந்து அசாஸ்வத துக்காலயம், இந்த உடல் வந்து தற்காலிகமானதுன்னு அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுக்கு தெரியவே இல்லை. அறியாமல் இருக்கிறதுனால அவங்களுக்கு என்ன தெரியல? கடவுளான வசுதேவருக்கு வஸ் கிருஷ்ணர் வந்து வாசுதேவனின் மகன், அதனால அவருக்கு வசுதேவான்னு சொல்லிட்டு ஒரு பெயர் இருக்கு. அவருக்கு வந்து சேவை செய்யணுன்ற அறிவு அவனுக்கு இல்லாம போயிடுச்சு. தான் ஒரு ஆத்மான்ற ஞானம் இல்லாம போயிடுச்சுன்னு அப்படின்னு சொல்லிட்டு சொல்றார். ஓகேவா? யார் ஒருத்தன் வந்து கிருஷ்ணரை வந்து புரிஞ்சுக்காம கிருஷ்ணரை தெரிஞ்சுக்காம ஒரு துரத்தலை பண்றானோ அது வந்து முழுமையற்றதுன்னு சொல்லிட்டு ரூப கோஸ்வாமி தன்னோட பக்தி ரசாமிருத சிந்துல வந்து சொல்றார். ஓகேவா? அதெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா வைராகியம் வந்து 2 விதமான வைராகியம் இருக்கு. அதாவது
மர்க்கட்ட வைராகியம், யுக்த வைராகியம். மர்க்கட்ட வைராகியம்னா குரங்கு வைராகியம் மாதிரி, அதாவது சுடுகாடு வைராகியம் மாதிரி. அதாவது இது என்னன்னு பார்த்தீங்கன்னா, யாராவது சொல்றீங்களா? மர்க்கட்ட வைராகியம்னா, அதாவது உறவினர்கள் இறந்துட்டாங்கன்னு சொல்லிட்டு சுடுகாட்டு வரையும் போவாங்க சில பேர், இல்லையா? அங்க வந்து அப்ப வந்து வாழ்க்கையோட தத்துவத்தை எல்லாம் பேசுவாங்க. வீட்டுக்கு வந்தோடனே என்ன பண்ணுவாங்க? தான் எப்படி இருக்கிறோமோ அப்படிதான் இருப்பாங்க. கரெக்டா இல்லையா? கரெக்ட் தான் மாதாஜி. இல்லையா? ஸோ சூழ்நிலைக்கு ஏற்ற மாதிரி வார்த்தைகள் வரும், ஆனால் வந்து அதை ஃபாலோ பண்ண மாட்டாங்க. எப்படி ஒரு குரங்கை வந்து ஒரு கிளையிலேருந்து இன்னொரு கிளைக்கு தாவுதோ, அது மாதிரி இந்த மனுஷன் இப்படி தான் இருப்பான். சூழ்நிலைக்கு ஏற்ற மாதிரி யார் ஒருத்தன் இப்படி இருக்கானோ அவன் வந்து மர்க்கட்ட வைராகின்னு சொல்லுவாங்க. வார்த்தைக்கு சொல்லுவாங்க, ஆனால் செயல்பட மாட்டான். யுக்த வைராகின்னு பார்த்தீங்கன்னா, அவன் வந்து திடமா இருப்பான். எந்த சூழ்நிலையிலும் அதை வந்து அவன் ஸ்டெடியா இருப்பான். ஓகே, நான் பக்தி பண்ணணும், கடவுளுடைய தாமரை திருவடிக்கு போகணும், கோலோகல விருந்தாவனை வந்து அடையணும்னு சொல்லிட்டு திடமான திடமா இருப்பான். அதுதான் வந்து யுக்த வைராகியம். அவனுக்கு எப்படி அந்த அறிவு பக்குவம் வந்துச்சுன்னு பார்த்தீங்கன்னா, அவன் திவ்யமான அறிவை தெரிஞ்சுக்கிட்டான். ஓகேவா? திவ்யமான அறிவு எது? நம்ம எல்லாம் கிருஷ்ணருடைய அங்கத்துணுக்கு. நான் வந்து ஒரு மிக சிறிய பகுதின்றதை அவன் தெரிஞ்சுக்கிறான். என்னைக்குமே வந்து நான் வந்து கடவுள் ஆக முடியாதுன்ற விஷயத்துல வந்து அவன் தெளிவா இருப்பான். கிருஷ்ணர் எதையெல்லாம் அளிக்கிறாரோ அதை அவருடைய சேவையில் ஈடுபடுத்துபவன் தான் வந்து உண்மையான துறவி. ஓகேவா? நமக்கு என்ன கிடைச்சாலும் அதை வந்து யாருக்கோசம் அர்ப்பணிக்கணும்? கிருஷ்ணருக்கோசம் அர்ப்பணிக்கணும். ஓகேவா? அப்போ வந்து என்ன ஆகுறான்? பற்றற்ற நிலையில இருக்கிறான், இல்லையா? கிருஷ்ணர் வந்து எதையுமே பெருசா கேட்கறது இல்ல. நம்ம ஒரு அத்தியாயத்துல பார்த்திருக்கோம், 9வது அத்தியாயத்துல, பத்திரம் புஷ்பம் பலம் தோயம் யோமே பக்தியா பிரயச்சதி. பெருசு பெருசா கேட்கறது இல்ல. நம்ம தான் பெரிய லிஸ்ட் போட்டு எனக்கு இது வேணும் அது வேணும்னு கேட்போம், இல்லையா? நீ ஒரு பூவை கொடு, பழத்தை கொடு, தண்ணியை கொடு, ஏதோ ஒண்ணு பக்தியோட கொடுன்னு அப்படின்னு சொல்லிட்டு கேட்குற, இல்லையா? ஸோ நீ இப்போ ஒரு பூ வியாபாரியா இருந்தாலும் சரி, நீ வந்து என்ன பண்ணி எனக்கோசம் கூடாத அப்படின்னு சொல்ற. ஓகே, அடுத்த ஸ்லோகம் படிங்க மாதாஜி. यस् माताजी। साङ्ख्ययोगो प्रतिबालाः प्रवदन्ति न पण्डिताः एकमप्यासित संयुक् उभयोर्विन्दते फलम्। हरे कृष्ण। பக்தி தொண்டு கர்மயோகம் ஜட உலகின் ஆய்வு அறிவிலிருந்து வேறுபட்டது. பக்தி தொண்டு என்ன சொல்றாரு? ஜட உலகின் ஆய்வு அறிவிலிருந்து, சாங்கிய யோகத்திலிருந்து வேறுபட்டது. சாங்கிய யோகம்னா என்ன? நம்ம வந்து இந்த உடலை பத்தியும் பாடி அண்ட் ஸ்பிரிட்டை பத்தி தெரிஞ்சுக்கிறதா வந்து சாங்கிய யோகம். பக்தி யோகம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, கடவுளுக்கு வந்து சேவை செய்யறது தான் வந்து பக்தி யோகம். ஓகேவா? எவன் ஒருவன் தன்னை இவ்விரண்டு பாதையில் ஏதேனும் ஒன்றில் முழுமையாக ஈடுபடுத்துகின்றானோ அவன் இரண்டின் பலனையும் அடைகின்றான் என்று உண்மையான பண்டிதர்கள் கூறுகின்றனர். ஓகே, ஸோ அதாவது ஒரு மரம் இருக்கு, நீங்களாம் எங்க தண்ணி ஊத்துவீங்க? பேருக்கு. வேருக்கு. ஸோ அந்த வேர் வந்து எதுக்கு ஒப்பிட்டு இருக்காங்க? ம், ஆன்மீகம். வேற ஏதாவது சொல்றீங்களா? வைகுண்ட வைகுண்டத்துக்கு மாதாஜி. பகவான். பரமாத்மாவோட ஹரே இருப்பிடத்துக்கு. கிருஷ்ணா. கரெக்ட் பகவான். மாதாஜி, வசந்தி சிவ மாதாஜி. அது வந்து பார்த்தீங்கன்னா கிருஷ்ணருக்கு வந்து குறிப்பிடுறாங்க, இல்லையா? எப்படி ஒரு வேர்ல வந்து தண்ணி ஊத்துனா அது என்ன ஆகுது? எல்லா கிளைகளுக்கும் இலைகளுக்கும் போய் சேருது, இல்லையா? நம்ம தனித்தனியா போய் ஒரு இலைக்கு பூவுக்கு கனிக்கு தண்ணி ஊற்ற வேண்டிய அவசியமே இல்லை. கரெக்டா? ஆமா. இல்லையா? அது மாதிரி கிருஷ்ணரை திருப்தி பண்ண வேறு வந்து இங்க யாரு? கிருஷ்ணர், பகவான் கிருஷ்ணர். அவரை திருப்தி பண்ண நம்ம யாரை போய் திருப்தி பண்ண வேண்டிய அவசியம் இல்லை. ஹரே கிருஷ்ணா. சிறு தேவர்கள் வழிபாட்டை போயிட்டு நம்ம பண்ண வேண்டிய அவசியமே இல்லை. ஏன்னா எல்லாமே அவங்க கிட்ட தான் இருக்கு, இல்லையா? ஸோ அவர்கிட்ட இருக்கும்போது அவங்க வந்து இவரை திருப்தி படுத்தினா ஆட்டோமேட்டிக்காக அவங்க எல்லாம் என்ன ஆவாங்க? திருப்தி அடைவாங்க. ஓகேவா? ஹரே கிருஷ்ணா. ஸோ நம்மளுடைய குறிக்கோள் என்னவா இருக்கணும்? பகவான் விஷ்ணுவை வந்து திருப்திப்படுத்தணும், அதுதான் இருக்கணும். அதுதான் வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுடைய குறிக்கோளாகவும் இருக்கணும். ஓகேவா? ஸோ ஞானத்துக்கும் பக்தி தொண்டுக்கும் என்ன வித்தியாசன்றது பார்த்தா, ரெண்டு பேருக்கு வந்து பார்த்தீங்கன்னா விஷ்ணு தான் இலக்கு. ஓகேவா? ஸோ இங்கே வந்து பார்த்தீங்கன்னா பக்தி தொண்டில் பகவானுக்கு வந்து அவன் தொண்டு செய்வான். இந்த பாதை வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப எளிமையானது. இதுக்கு வந்து படிக்கணும், பட்டம் வேணும், அதெல்லாம் ஒன்றுமே அவசியமே இல்லை. நீ சொல்கிற நாமத்தை வந்து திருப்பி சொன்னாவே போதும். ஹரே கிருஷ்ணா ஹரே கிருஷ்ணா கிருஷ்ண கிருஷ்ணா ஹரே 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 ராமா ராம ராம ஹரே ஹரே. இதை சொல்கிறதுக்கு வந்து பெரிய பிஹெச் டிகிரி எதுவுமே தேவையில்லை.
இல்லையா? ஆ, எழுந்து சொன்னா போதும். ஆனா ஞானம்னா நமக்கு என்ன வேணும்? அறிவு வேணும். அதாவது சான்ஸ்கிரிட் தெரிஞ்சிருக்கணும், அதுல வந்து பண்டிதரா இருக்கணும். அவன் வந்து என்ன பண்ணுவான்? தான் தெரிஞ்ச விஷயத்தை வச்சு படைப்பின் ஆத்மாவை கண்டுபிடிக்கிறான். ஓகேவா? அப்புறம் ஞான பாதை வந்து ரொம்ப கடினமானது. ஓகேவா? ஏன்னா இப்ப இருக்கக்கூடிய மனிதர்களுக்கு வந்து மந்த புத்தி இருக்கு, இல்லையா? அவன் எவ்வளவுதான் உட்காந்து படிச்சாலும் எவ்வளவு அளவுக்கு புரியும்? அதனாலதான் இந்த உலகத்துல, இந்த கலிகாலத்துல வந்து மனிதர்கள் வந்து மந்த புத்தி கொண்டவர்கள், அல்ப ஆயுசு கொண்டவர்கள். அதனால சைத்தன்ய மகாபிரபு என்ன கொடுத்துட்டு போனாரு? இந்த சங்கீர்த்தன யக்ஞத்தை வந்து கொடுத்துட்டு போனார். இந்த 16 வார்த்தைகள் கொண்ட ஷோடச மந்திரத்தை நீங்க சொல்லுங்க, அதே போதும், வேற எதுவுமே தேவையில்லை. இதுக்கு வந்து பாத்தீங்கன்னா எந்த விதிமுறையும் இல்லை. நீ குளிச்சுட்டு பண்ணலாம், குளிக்காம பண்ணலாம், எந்த திசை நோக்கியும் பண்ணலாம், இல்லையா? நடந்துட்டு பண்ணலாம், உட்காந்துட்டு பண்ணலாம், எப்படி வேணும்னாலும் நீ இந்த நாமஸ்மரணத்தை பண்ணலாம். யார் வேணும்னாலும் பண்ணலாம். சின்னவங்க, பெரியவங்க, மாம்சம் சாப்பிட்றவங்க, சாப்பிடாதவங்க, யார் வேணும்னாலும் பண்ணலாம். இதுக்கு வந்து எதுவுமே இல்லை, ரூல்ஸ் ரெகுலேஷன் இல்லை. ஆனா இவங்களை பண்ண என்ன பலன்? கண்டிப்பா கேரண்டி. பாஸ்டர். ஹரே கிருஷ்ணா. பலன் வந்து பார்த்தீங்கன்னா கேரண்டியா இருக்குது. ஓகேவா? கொஞ்சம் பண்ணா கூட சல்ப அப்பியாச. இந்த வருஷத்துல வந்து இந்த ஜென்மத்துல வந்து ஒரு 10% பண்ணியிருக்கோம்னா அது என்ன ஆகுது? அடுத்த ஜென்மத்துக்கு 11வது% வந்து ஆரம்பிக்க போறோம் பக்தி. ஓகேவா? அது வந்து கேரண்டி. நம்ம வந்து இங்க உட்காந்துட்டு பிஹெச்டி பட்டம் எல்லாம் வாங்கிட்டு அடுத்த ஜென்மத்துல பிறக்கும்போது நம்ம என்ன பண்ணணும்? 1ஆம் கிளாஸ்ல இருந்து தான் ஆரம்பிக்கணும். இதுதான் வித்தியாசம் பக்தி தொண்டுக்கு. ஓகேவா? பக்தி பண்றதுனால நம்ம வந்து குறைஞ்சிட போக மாட்டோம். நமக்கு வந்து நன்மை தான் நடக்கும். ஓகேவா? ஞான பாதை வந்து பாத்தீங்கன்னா கடினமானது, பக்தி தொண்டு வந்து எளிதமானது. எல்லாரும் தத்துவத்தில் நிபுணர்கள் அல்ல, எல்லாருக்கும் எல்லா தத்துவம் புரியுன்ற அவசியமே இல்லை, புரிஞ்சுக்கவும் முடியாது, இல்லையா? அப்புறம் வந்து புலன்களை வந்து அடக்குறது வந்து ரொம்ப கடினம். முறையற்ற செயல்களை வந்து செய்யாம இருக்கணும். ஓகே. பக்குவமற்ற துறவி இருக்கக்கூடாது. பக்குவமற்ற துறவு இருந்தா என்ன ஆகும்? வீழ்ச்சி அடைந்துருவாங்க. ஓகேவா? அவன் வந்து தன்னுடைய வாழ்க்கையை வந்து கீழ்நிலைக்கு தள்ளிக்கிறான். அப்புறம் சமுதாயத்துக்கு வந்து தவறான உதாரணமா இருக்கிறான். அப்படி இருக்கக்கூடாது. ஓகே. தத்துவ ஆராய்ச்சியும் பக்தி தொண்டும் ஒரே வழியின் இரண்டும் அம்சம். ஒன்று எளிமையானது, மற்றொன்று கடினமானது. இரண்டின் இலக்கு ஒன்று. ஸோ நீ வந்து ஞானனா பண்ணு, பக்தினா பண்ணு, இலக்கு வந்து என்ன? கிருஷ்ணர். ஒன்று ஈஸி, இன்னொன்று வந்து கஷ்டம். அதாவது இங்கே சிம்பிளாக இங்கே டயக்ராம் பாருங்க. படிக்கட்டு ஏறி போய் நம்ம 20வது மாடியில் இருக்கக்கூடிய நம்ம ஃப்ரெண்டை பார்க்கறது ஈஸியா, லிஃப்ட்ல போகிறது ஈஸியா? லிஃப்ட்ல போறது அது மாதிரி ஈஸி பக்தி தொண்டு மாதாஜி. வந்து ஈஸி. ஓகேவா? புத்திசாலிகள் என்ன பண்ணுவாங்க? எது ஈஸியோ, சிம்பிளோ, பெஸ்ட்டோ அதை தான் வந்து ஃபாலோ பண்ணுவாங்க. ஸோ பக்தி தொண்டு வந்து தான் பெஸ்ட்டு. ஹரே கிருஷ்ணா. हरे कृष्ण। यत्साङ्ख्ये प्राप्यते स्थानं तत् योगैरपि गम्यते। एकं साङ्गं च योगं च य पश्यति स पश्यति। हरे कृष्ण। ஹரே கிருஷ்ணா. எவன் ஒருவன் சாங்கிய யோகத்தினால் அடையக்கூடிய அதே நிலை பக்தி தொண்டினாலும் அடையக்கூடியதே என்பதை அறிந்து சாங்கிய யோகத்தையும் பக்தி தொண்டையும் சமநிலையில் காண்கின்றனோ அவன் உள்ளதை உள்ளபடி காண்பவன் ஆவான். ஸோ இங்க என்ன சொல்றாங்க? ரெண்டுத்தையும் சமமா பார்க்குற வந்து உள்ளதை உள்ளபடி காண்கிறான். சாங்கிய யோகத்துல நீ என்ன தெரிஞ்சுக்க வர? ரொம்ப டீட்டெயிலா ஒரு தத்துவத்தை தெரிஞ்சுக்க வர. இந்த உடல் வேற, ஆத்மா வேறன்னு சொல்லிட்டு, இல்லையா? அதுக்கு நிறைய தத்துவங்களை உட்காந்துட்டு படிச்சுட்டு போறேன். அதே பக்தி தொண்டுனால என்ன அடையும்? அதுதான் அவங்களும் வந்து கடைசியா அடையிறாங்க. ஓகே. ஸோ இங்கே வந்து பார்த்தீங்கன்னா என்ன சொல்கிறாங்க? அல்டிமேட்டா இந்த பொருள் மேலே இருக்கக்கூடிய பற்றுதலை விட்டுணும், கிருஷ்ணர் மேலே பற்றுதலை வச்சுக்கணும். அதை தான் அவன் வந்து படித்து தெரிஞ்சுக்க போகிறான். இந்த பக்தியில் வந்து சிம்பிளாக அதை சொல்லிக்கிறாங்க. அவ்வளோவா? நீ எந்த செயல் செஞ்சாலும் இதை என்ன கோசம் செய்யி? கிருஷ்ணரை கோசம் செய்யின்னு அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. ஸோ உன்னுடைய ஆம், வாழ்க்கையின் தேவை என்ன? உன்னுடைய குறிக்கோள் என்ன? கிருஷ்ணரை வந்து புரிஞ்சுக்கணும், இல்லையா? ஞானத்தினால் பக்தி தொண்டினாலும் அடையக்கூடியது ஒன்றே. அது எளிமையானது மற்றும் மிகவும் கடினமானது. ரிப்பீட் ஆயிருக்கு அந்த ஸ்லைடு. ஓகே. ஸோ இந்த பிக்சரில் நம்ம பார்க்கலாம். வேருக்கு தண்ணி ஊற்றுனா அது வந்து போயிடும். சரிப்பா, வேரை கண்டுபிடிக்கிறோன்னா நம்ம எத்தனை பேர் வந்து வேரை பார்த்துருக்கோம்? இருந்தாலும் நம்ம வந்து செடியை பிடுங்கி வேரை பார்த்துட்டேன்னு சொல்லிட்டு நம்ம தண்ணி ஊற்றுறோமா? இல்லை, இல்லையா? அந்த சுற்றி ஒரு இடத்துல குழி மாதிரி பண்ணிட்டு அதுக்கு வந்து தண்ணி ஊற்றுறோம், இல்லையா? அங்கே வந்து வேரை பார்க்கல, பட் இருந்தாலும் தண்ணி ஊற்றுறோம். அது மாதிரி தான் கிருஷ்ணரை நம்ம பார்க்கலனாலும் கிருஷ்ணர் மேலே பக்தி பண்ணணும். ஏன்னா நமக்கு பார்க்கறதுக்கு இன்னும் தகுதி இல்லை, இல்லையா? வெற்றி பெற வேண்டும் என்றால் ஒருவர் திறமைசாலியாக இருந்தால் மட்டும் போதாது, சரியாக வழியான பாடம் முடிவெடுக்கும் திறனும் இருக்க வேண்டும். சரியான பாடத்திட்டத்தை தெரிஞ்சுக்கணும், இல்லையா? அப்புறம் வந்து முடிவு எதுன்றதை நம்ம
முடிவெடுக்கும் திறனும் நமக்கு வேணும் இல்லையா? 10 பேர் 10 விஷயத்த சொல்லுவாங்க இல்லையா? அப்போ நீ ஏன் ஹரே கிருஷ்ணா ஹரே கிருஷ்ணா சொல்லிட்டு இருக்க, இங்க வா இதை பண்ணு அதை பண்ணுன்னு சொல்லுவாங்க இல்லையா? நம்ம என்ன பண்ணணும்? நம்ம கையில தான் இருக்கு. நான் எதை பண்ணணும் பண்ணக்கூடாதுன்ற முடிவு நம்ம கையில இருக்கு இல்லையா? ஹரே கிருஷ்ணா. संन्यासस्तु महाबाहो दुःखम् आप्तुम् अयोगतः योगयुक्तो मुनिर्ब्रह्म न चिरेणाधिगच्छति. हरे कृष्ण. ஹரே கிருஷ்ணா. இறைவனின் பக்தி தொண்டில் ஈடுபடாமல் வெறுமனே எல்லா செயல்களையும் துறப்பது ஒருவனை மகிழ்விக்காது. ஆனால் பக்தி தொண்டில் ஈடுபட்டுள்ள சிந்தனையுடைய மனிதன் தாமதமின்றி பரம பொருளை அடைய முடியும். அவனுக்கு எந்த ஒரு தடங்களும் இருக்காது. பக்தி பண்றான் இல்லையா, அவன் தாமதமின்றி என்ன பண்ணுவான்? பரம்பொருளை அடைவான். அதே வேற ஒருத்தவங்களால அப்படியெல்லாம் முடியாது. அவன் என்ன பண்றான்? மெயினான பாயிண்டையே விட்டுட்டு எல்லாம் பண்ணிட்டு இருக்கான் இல்லையா? அப்ப அவனுக்கு எங்க இருந்து பலன் கிடைக்க போகுது? ஓகே. இந்த பர்பட்ல பிரபுபாதா 2 விஷயத்த சொல்றாரு. சன்னியாசில பாத்தீங்கன்னா 2 விதமான சன்னியாசிகள் இருக்காங்க. மாயாவதி சன்னியாசிகள், அப்புறம் வைஷ்ணவ சன்னியாசிகள். மாயாவதி சன்னியாசிகள் பாத்தீங்கன்னா இந்த சாங்கிய தத்துவத்தை தான் பின்பற்றுவாங்க. வைஷ்ணவ சன்னியாசி என்ன பண்ணுவாங்கன்னா இந்த பாகவத தத்துவத்தை பின்பற்றுவாங்க. ஓகேவா? இதுல பாத்தீங்கன்னா வேதாந்த சூத்திரத்தை ஒரு கமெண்டரி இருக்கு. அது சாரீரிக பாஷ்யன் அப்படின்னு சொல்லிட்டு சங்கராச்சாரியர் எழுதினார். ஓகேவா? சங்கராச்சாரியர் பாத்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் கடவுள் இல்லைன்னு பேசினா கூட கடைசியில் அவர் என்னவா முடிச்சாரு? பஜகோவிந்தம் பஜகோவிந்தம். ஹரே கிருஷ்ண மாதாஜி, யாராவது பாடுறீங்களா அந்த 2 லைனு? ஹரே கிருஷ்ணா. மூடம் அதேன்றார். கடைசி நீ என்ன யாரை கும்பிடு? கோவிந்தனை கும்பிடுன்னு சொல்றார். மூடனா இருக்காத அப்படின்னு சொல்லிட்டு சங்கராச்சாரியர் கூட சொல்றார். ஓகேவா? ஸோ இந்த மாயாவதிகள் சாங்கிய தத்துவத்தில் பின்பற்றிட்டு இருப்பாங்க. நிறைய விஷயத்தை யூகிச்சு பேசுவாங்க. அந்த வரட்டு தத்துவத்தை எல்லாம் விட்டுட்டு நம்ம என்ன பண்ணணும்? அதெல்லாம் தேவையற்றது. அதெல்லாம் ஒரு ஆர்டிஃபிஷியல் நம்ம செய்யணுன்றதுக்கோசம் செய்யறது, மேலோட்டமாக செய்யறது. ஓகேவா? ஹரே கிருஷ்ணா. ஸோ கிருஷ்ணரிடம் பற்றுதல் கொள்ளாமல் ஜட பற்றுதல் துறப்பது என்பது துன்பகரமானது. சரிப்பா, நான் எல்லாத்தையும் விட்டுறேன், நான் சன்னியாசி ஆயிடுறேன் அப்படின்னு சொன்னா அவன் எத்தனை நாள் சன்னியாசியா இருப்பான்றது அவனுக்கே கேரண்டி இருக்காது இல்லையா? ஸோ ஒரு பொருளை விடணும்னா இன்னொரு பொருள் மேல பற்றுதல் வச்சுக்கணும். அதுக்கு தான் இங்க என்ன சொல்றாரு? பௌதீக விஷயத்தை திறந்துடுங்க, அதே பற்றுதல் கிருஷ்ணர் மேல வைங்கன்னு அப்படின்னு சொல்லிட்டு சொல்றார். ஓகேவா? ஸோ இதுக்கு தான் மாயாவதிகள் வீழ்ச்சி அடைஞ்சிருவாங்க. பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், நம்ம பிரபுபாதா நிறைய பேர் நீங்க பார்த்துருக்கலாம். அதாவது மேலை நாட்டுக்கு போயிருப்பாங்க. மேலை நாட்டுக்கு போயிட்டு என்னவா வந்திருப்பாங்க? போனது காவி உடையில வருவாங்க. வரும்போது என்ன வருவாங்க? ஒரு கூலிங் கிளாஸ் போட்டுக்கிட்டு, காதுல கம்பல் போட்டுட்டு, டவுசர் போட்டுட்டு வருவாங்க. ஏன்னா அவங்க எல்லாம் என்ன ஆறாங்க? வீழ்ச்சி அடைந்தவர்கள். ஆனா பிரபுபாதா என்ன பண்ணாரு? போனது காவி துணியில, திரும்பி வந்ததும் அவர் காவி துணியில தான் வந்தாரு. அவர் மாத்திரம் வரல, நிறைய பேரை சேர்த்துட்டு வந்தார் இல்லையா? அந்த மேலை நாட்டுல கிருஷ்ணரை கொடுத்தாங்க. அவங்க கிருஷ்ண பக்தியை பண்றதை பார்த்துட்டு நம்ம ஜனங்களும் பண்ணாங்க. ஓகேவா? ஸோ பிரபுபாதா கிட்ட இருந்து நம்ம நிறைய விஷயங்கள் கத்துக்கணும். அவர் வாழ்க்கையை எப்படி வைராகியத்தோட வாழ்ந்தார் இல்லையா? அதாவது நம்ம நேத்து பார்த்தோம், மேலை நாட்டில் இருக்கும்போது அவருக்கு உடம்பு சரியில்லாம போச்சு. பக்தர்கள் பிரார்த்தனை பண்ணாங்க. அப்புறம் அவர் அந்த மூமெண்ட்டை நல்லா எடுத்துட்டு போனார். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா பக்தர்கள் எப்பவுமே தன்னோட மரண படுக்கையில் இருக்கும்போது கூட பார்த்தீங்கன்னா அவர் முணுமுணுத்துட்டு இருந்தார். என்னடா முணுக்குறாருன்னு சொல்லிட்டு ஒரு பக்தர் கிட்ட போய் கேட்குறார். அதாவது அஹ், நாமஸ்மரத்தோடைய சத்தத்தை விட மிருதங்க சத்தம் கம்மியா இருக்கணும்னு சொல்லிட்டு இவர் ஏன் இப்படி பேசுறாருன்னு சொல்லிட்டு அந்த பக்தருக்கு புரியல. சரின்னு சொல்லிட்டு ஏதோ பேசியிருக்காருன்னு சொல்லிட்டு பக்கத்துலேயே தான் கொஞ்சம் தூரத்துல கோயில் இருக்கு. அவருடைய ரூம் இந்த பக்கம் இருக்குன்னா கொஞ்சம் தூரத்துல கோயில் இருக்கு. கோயில் என்ன நடந்தாலும் இந்த சத்தம் இவருக்கு கேட்காது. ஓகே, இவர் நடந்து போறாரு. போகும்போது அவருக்கு சத்தம் கேட்குது. அந்த கோயில்ல என்ன நடக்குதுன்னு பார்த்தீங்கன்னா மிருதங்கத்துடைய சத்தம் அதிகமா இருக்குது, நாமத்துடைய சத்தம் குறைவா இருக்குது. அப்பதான் அவருக்கு புரிஞ்சிச்சு, இவர் ஒரு சிறந்த பக்தர். பக்தருடைய மனம் தன் மரண படுக்கையில இருந்தா கூட மனசுல யார் மேல இருக்கு? கடவுள் மேல இருக்கு. சோ அந்த ஆத்மா அங்க இருக்குது. ஹரே கிருஷ்ணா. மியூட் பண்ணிக்கோங்க. ஹரே கிருஷ்ணா. யார் அது? ஹரே கிருஷ்ணா.
தேங்க்யூ மாதாஜி. ஸோ மனசு வந்து பார்த்தீங்கன்னா தூய பக்தர்களுடைய மனசு கிருஷ்ணன் மேலே தான் இருக்குன்றதை நம்ம புரிஞ்சுக்கணும். ஓகேங்களா? ம். அப்பதான் அவருக்கு வந்து ரியலைஸ் ஆச்சு. ஓகே, நெக்ஸ்ட் ஸ்லோகம் படிங்க மாதாஜி. எஸ் மாதாஜி. ஸோ இங்கே வந்து துறவு மாத்திரம் போதாது, பக்குவமும் வேணும். ஓகேவா? இந்த பக்குவத்தை வந்து நம்ம வளர்த்துக்கணும். அதுதான் வந்து தாமரை இலை மேல் நீர் போல. ஆ योग योगयुक्तो विशुद्धात्मा विजितात्मा जितेन्द्रियः सर्वभूतात्मा भूतात्मा कुर्वन् अपि न लिप्यते. हरे कृष्ण. மனதையும் புலனையும் ஹரே கிருஷ்ணா கட்டுப்படுத்தி பக்தியுடன் செயல்பட்டு தூய ஆத்மா அனைவருக்கும் பிரியமானவன். இங்க என்ன சொல்றாரு? மனசை கண்ட்ரோல் பண்ணு, புலனை கண்ட்ரோல் பண்ணு, அப்புறம் பக்தி பண்ணு. அப்படி இருக்கக்கூடிய தூய ஆத்மா என்ன பண்ணுது? எல்லாருக்கும் பிரியமானவன். அனைவரும் அவனுக்கு பிரியமானவர்கள். எப்போதும் செயலில் ஈடுபட்ட போதிலும் அத்தகு மனிதன் வந்து பந்தப்படுவதில்லை. அவன் என்ன வேலை செஞ்சுட்டு இருந்தாலும் அதுல வந்து என்ன பண்ண மாட்டான்? நான் தான்ப்பா காரியகர்த்தா, நான் என்னாலதான் இது முடியுதுன்னு அப்படின்னு ஒரு பகட்டு அவனுக்கு வந்து இருக்காது அப்படின்னு சொல்லிட்டு சொல்றார். பற்றுதல் வந்து எந்த சமயத்துல அவனுக்கு வராது. அவன் என்ன பண்ணுவான்? இந்த கிருஷ்ண உணர்வுல இருக்கவன் வந்து பாத்தீங்கன்னா அவனுடைய சிந்தனை எப்படி இருக்கும்னா, அனைவரும் கிருஷ்ணருடைய அங்கங்கள்ன்றத அவன் புரிஞ்சுப்பான். அதனால வந்து எல்லாரும் கிருஷ்ணருடைய அங்கங்கள் தெரிஞ்சோடனே எல்லாருக்கும் வந்து நான் சேவகன்ற மனப்பான்மை அவனுக்கு வந்துடும். ஓகேவா? அந்த சேவகன்ற மனப்பான்மை வரணும்னா வந்து அவ்வளோ சீக்கிரமா வராது. அதுக்கு என்ன வேணும்? ஞானம் வேணும், புத்தி வேணும். என்ன மாதிரி ஞானம்? திவ்யமான ஞானம். ஓகே, அது வந்தாதான் அவனால என்ன பண்ண முடியும்? எல்லாருக்கும் என்னை வந்து சேவகன் நினைச்சுப்பான். ஸோ அப்போ வந்து மனதையும் புலன்களையும் கட்டுப்படுத்தி தன்னுடைய கடமைகளை வந்து செயல்படுவான். ஸோ செயல்களின் விளைவுகள் வந்து அவனுக்கு பாதிப்பு இல்லை. அவர் கிருஷ்ணர் என்ன சொன்னாரோ அதை தான் வந்து பின்பற்றிட்டு போவான். ஓகேவா? எப்படி வந்து வயிற்றுக்கு வந்து நம்ம சாப்பாடு போட்டோம்னு வச்சுக்கோங்களேன், உடல் முழுக்க வந்து நமக்கு சக்தி கிடைக்குது இல்லையா? யார் ஒருத்தன் வந்து கிருஷ்ண உணர்வோடு செய்கிறானோ அவனுக்கு வந்து எல்லாருக்கும் பிரியமானவன். அவன் என்ன நினைச்சுக்கிறான்? எல்லாருக்கும் நான் சேவகன் அப்படின்னு நினைச்சுக்கிறான். ஓகேவா? அவன் செய்யக்கூடிய செயலால எல்லாரும் வந்து திருப்தி அடைகிறாங்க. ஓகேவா? அதனால அவன் வந்து எல்லாருக்கும் பிரியமான. யோசிச்சு பாருங்க ஒரு நிமிஷம். இப்போ இவர் பிரபுபாதம் இல்லைன்னு வச்சுக்கோங்களேன், நமக்கெல்லாம் எப்படி இந்த மகா மந்திரம் கிடைச்சிருக்கும்? இல்லையா? யார் வந்து கொடுத்துருப்பாங்க? அவர் தன்னுடைய வாழ்க்கையை வந்து தியாகம் பண்ணி நமக்கு கொடுத்துருக்கார் இல்லையா? ஸோ நம்ம அனுபவிச்சதை நம்மளும் வந்து வேற ஒருத்தங்களுக்கு கொடுக்கணும். ஓகேவா? ஸோ அர்ஜுனா, நீ என்ன பண்ணு? உன்னுடைய புலன்களை வந்து கண்ட்ரோல் பண்ணி நீ என்ன பண்ணு? உனக்கு விதிக்கப்பட்ட வேலையான சத்திரிய தர்மத்தை வந்து நீ போய் சண்டை போடு அப்படின்னு சொல்றார். எப்படி ஒரு பக்தன் வந்து தன்னுடைய புலன்களை வந்து கிருஷ்ண சேவையில ஈடுபடுத்துறானோ, நீ என்ன பண்ணு? கிருஷ்ணா, அதாவது தர்மத்துக்கோசம் நீ சண்டை போடு. என்ன உறவினரை அழிச்சிட்டு செல்வாத்துக்கோசம் பண்றேன்னு பண்ணாத. அவன் வந்து துரியோதனன் வந்து கெட்டவன் இல்லையா? அந்த தர்மத்தை வந்து நீ நிலைநாட்டுறதுக்கோசம் நீ சண்டை போடுன்னு சொல்றான். ஸோ நம்ம உலகத்திலே மிக சிறந்த சேவை எதுன்னு பார்த்தீங்கன்னா கிருஷ்ணருடைய மகிமையை வந்து நம்ம எல்லாருக்கும் எடுத்து சொல்லணும். ஓகேவா? ஸோ அதை வந்து எப்படி சொல்லலாம்? நான் மகா மந்திரத்தை சொல்லி கொடுக்கலாம், இல்லை புக்கை வந்து விநியோகம் பண்ணலாம், இந்த சங்கீர்த்தன யக்னத்தில் வந்து நம்ம பார்ட்டிசிபேட் பண்ணலாம். எப்படி இப்போ வந்து நம்ம என்என்டி பிரபு வந்து நம்ம பிரசிடென்ட் வந்து என்ன சொல்லியிருக்காரு? சத்தக்கோட்டி நாமம் வந்து இருக்குதுன்னு சொல்லியிருக்காரு இல்லையா? அதாவது நம்ம டெய்லி இப்போ வந்து நீங்க எல்லாம் வந்து எத்தனை ரவுண்ட் பண்ணிட்டு இருக்கீங்க சொல்லுங்க? சேட்லயாவது போடுங்க. 4 மாதாஜி. ஓகேவா? ஸோ அது 4 ரிங். அது ப்ளஸ் எக்ஸ்ட்ராவாக உங்களுக்கு டைம் கிடச்சிச்சின்னா அதையும் பண்ணிவிட்டு அந்த கணக்கை நீங்கள் வச்சுட்டு வரணும். ஒரு நாள் அவங்க வந்து லிங்க் ஷேர் பண்ணுவாங்க. அந்த லிங்க் ஷேர் பண்ணும்போது அந்த டீட்டெயில்ஸ் எல்லாத்தையும் நீங்கள் வந்து அதில் நிரப்பணும். ஓகேங்களா? ஸோ சதகோட்டின்றதை வந்து அவர் எய்ம் பண்ணியிருக்காரு. அதுக்கு வந்து நம்ம சப்போர்ட்டிவாக பண்ணணும் இல்லைங்களா? ஓகே, யோசித்து பாருங்கள். இவைகளில் எவை ஆத்மாவால் செய்யப்படுகின்றன? பார்ப்பது, கேட்பது, தொடுவது, நுகர்வது, உண்பது, நகருவது, தூங்குவது, மூச்சு விடுவது, பேசுவது, கழிப்பது. இது எது செய்யுது இந்த ஆத்மா? ஆத்மா செய்த இதெல்லாம் உடல் உறுப்புகள் தானே செய்யுது. கண்ணு வந்து பாக்குது. ஆமாவா இல்லையா? புலன்கள் தானே இந்த வேலைகளை செய்யுது புலன்கள் தான் பாக்குது. ஆமா இல்லையா? மாதாஜி.
ஸோ இதை வந்து நம்ம யோசிக்கணும். ம். ஸோ இந்த புலன்களை கண்ட்ரோல் பண்றதுக்கு நம்ம தெரிஞ்சுக்கணும். ம். ஹரே கிருஷ்ண மாதாஜி. हरे कृष्ण। नैव किञ्चित् करोमीति युक्तो मन्येत तत्त्वित् पश्यन् शृण्वन् प्रशिजिघ्रन् अश्नन् गच्छन् स्वपन् श्वसन् प्रलपन् विसृजन् गृह्णन् उन्मिषन् निमिषन् अपि इन्द्रियाणि इन्द्रियातेषु वर्तन्ते इति धारयन्। हरे कृष्ण। தெய்வீக உணர்வில் இருப்பவன் பார்த்தல், கேட்டல், தொடுதல், நுகர்தல், உண்ணுதல், செல்லுதல், உறங்குதல், சுவாசித்தல் ஆகியவற்றில் ஈடுபட்டிருப்பினும் உண்மையில் தான் ஒன்றுமே செய்வதில்லை என்பதை எப்போதும் தனக்குள் அறிந்துள்ளான். ஸோ இது எதுவுமே நான் செய்யதில்லைப்பான்னு சொல்லிட்டு என்ன தெய்வீக உணர்வில் இருக்க வந்து தெரிஞ்சுக்கிறான். ஓகேவா? ஏனெனில் பேசும்போதும் கழிக்கும் போதும் ஏற்றுக்கொள்ளும் போது கண்களை மூடி திறக்கும் போதும் ஜடப்புலன்கள் அவற்றின் விஷயங்களுடன் ஈடுபடுகின்றன என்றும் அவற்றிலிருந்து தான் வேறுபட்டவன் என்றும் அவன் எப்போதும் அறிகின்றான். ஸோ இந்த செயல்கள் எல்லாம் செய்யறது வந்து யாரு? இந்த புலன்கள் தான். ஓகேவா? அந்த ஜட புலனுக்கும் எனக்கும் வந்து சம்பந்தம் இல்லை. அந்த ஜட புலன்கள்ல இருந்து நான் வேறுபட்டவன், நான் வந்து ஒரு ஜீவாத்மா, கடவுளுடைய அங்கத்துணுக்குன்றதை வந்து கிளியரா தெரிஞ்சு வச்சிருக்கான். ஓகேவா? அதனால அவனுக்கு வந்து இந்த பாதிப்பு இருக்காது. ஓகேவா? ஸோ அந்த புலன்கள் செய்யக்கூடிய செயல்களினால அவனுக்கு என்ன இருக்காது? பாதிப்பு இருக்காது. தெய்வீக உணர்வில் இருப்பவன் எப்படி செயல்படுகிறான்? தத்வித், நான் உடலிலிருந்து வேறுபட்டவன் என்று அறியும் போது ஆத்மா பௌதிகமாக செயல்படுவதில்லை என்று அறிகிறான். ஸோ அவன் என்ன சொல்றான்? அவனுக்கு நல்லா தெரியுது. தத்வித், அதாவது நான் இந்த உடல் அல்ல, இந்த உடல்ல செய்யக்கூடிய செயல்கள்லாம் இந்த புலன்கள் தான், நான் வந்து ஆத்மா, அதுக்கும் இதுக்கும் சம்பந்தம் இல்லைன்னு தெரிஞ்சுக்கிறான். புலன் விஷயங்களில் ஈடுபடுவது போல் தோன்றினாலும் கிருஷ்ண உணர்வில் உள்ளவன் எப்போதும் சுதந்திரமானவன். அவன் என்னென்ன வேலை செய்யட்டும், இல்லையா? ஸோ இப்போ நம்ம ஃபர்ஸ்ட் ஒரு ஃபோட்டோ பார்க்குறோம் பாருங்க. அவர் வந்து ஃபோர்ட் கம்பெனி ஓனர். ஓகேங்களா? அவர் வந்து பார்த்தீங்கன்னா பல கோடி மில்லியன் வந்து நம்ம மாயாப்பூர் டெம்பிள் கன்ஸ்ட்ரக்ஷன் ஆகிட்டு இருக்குது. டெம்பிள் ஆஃப் வேதிக் பிளானிட்டரியம் சொல்லிட்டு நம்மளுடைய ஹெட் குவார்ட்டர்ஸ் வந்து எங்கே இருக்குன்னா வெஸ்ட் பெங்கால் மாயாப்பூர் என்ற இடத்துல தான் இருக்கு. அங்கே வந்து ஒரு பிரம்மாண்டமான கோயில் வந்து எழுப்பிட்டு இருக்காங்க. அதுக்கு வந்து மேஜரா ரொம்ப அதிகபட்சம் கான்ட்ரிபியூட் பண்ணது இவர் தான். ஓகேவா? ஆல்ஃபர்ட் ஃபோர்டு கார் இருக்கு இல்லையா? ஃபோர்டு காரோட மருமகன் பேரன் தான் இவர். ஓகே. அவர் வந்து அவ்வளோ அளவுக்கு கொடுக்குறாரு. அப்புறம் வந்து இங்க பாத்தீங்கன்னா அதே பிக்சர்ல வந்து சில பேர் வந்து என்ன பண்ணிட்டு இருக்காங்க? கிருஷ்ணருக்கு வந்து பெயிண்ட் அடிச்சிட்டு இருக்காங்க, இல்லையா? ஸோ இவங்க எல்லாம் வந்து கிருஷ்ணருக்கோசம் சேவை செய்யறாங்க. ஓகே. அதே புலன்களை வச்சு இவர் வந்து உழைச்சார். உழைச்சி அந்த காசை வந்து கடவுளுக்கு கொடுத்தார், இல்லையா? இவங்க என்ன பண்றாங்க? கிருஷ்ணருடைய விக்கிரகத்துக்கு வந்து வண்ணம் தீட்டிட்டு இருக்காங்க. கிருஷ்ணருக்கு அர்ப்பணிக்கப்பட்ட பிரசாதத்தை வந்து இவங்க வந்து சாப்பிட்டுட்டு இருக்காங்க. ஸோ இதுல வந்து ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு விதமான செயல்கள் செய்றாங்க. பட் எல்லாமே பார்த்தீங்கன்னா கிருஷ்ணர் ரிலேட்டட் தான் இருக்குது. ஓகேவா? ஆ. ब्रह्मण्यादाय कर्माणि सङ्गं त्यक्त्वा करोति यः लिप्यते न स पापेन पद्मपत्रम् इवाम्बसा। हरे कृष्ण। ஓகே. பற்றின்றி தனது கடமைகளை செய்து பலன்களை பரமபுருஷனுக்கு அர்ப்பணிப்பவன் தாமரை இலை எவ்வாறு நீரால் தீண்டப்படுவதில்லையோ அதுபோல அவன் பாவ விளைவுகளால் தீண்டப்படுவதில்லை. ஓகேவா? ஸோ ஒருத்தன் கிருஷ்ண உணர்வோட செஞ்சான்னு வச்சுக்கோங்களேன், அவனுக்கு என்ன இருக்காது? எந்த ஒரு செயல் செஞ்சாலும் வந்து என்ன இருக்கும்? புண்ணியம் பாவம் ரெண்டுமே இருக்கும். பட் கிருஷ்ண உணர்வோட செய்யறதுனால அவனுக்கு வந்து என்ன இருக்காது? பாவம் இருக்காது. ஸோ அவன் வந்து பற்றற்ற நிலையில செய்கிறான். தாமரை இலையில வந்து பார்த்தீங்கன்னா தண்ணியில தான் இருக்கும். அது தண்ணியிலே இருக்கிறதுனால தண்ணியை ஒட்டிக்குதா? இல்லை, இல்லையா? அது மேலே தண்ணி ஊற்றினா தனியாக பிரியும். அது மாதிரி நம்மளும் வந்து இந்த உலகத்தில் வாழ்ந்தா கூட கிருஷ்ண உணர்வோட செயல்களை செய்யணும்னு சொல்லிட்டு சொல்றாங்க. அதுதான் நீங்க இந்த பிக்சர்ல பார்க்கலாம். தாமரை வந்து பார்த்தீங்கன்னா ஒரு குளத்துல தான் இப்போ இருக்கும். அந்த இலைகள்லாம் பார்த்தீங்கன்னா தண்ணி உறிஞ்சிக்கவே மாட்டேங்குது, இல்லையா? அது மாதிரி இருக்கும். அவனை பாவ விளைவுகள் தீண்டுமான தீண்டாது.
ஓகே, இங்க பிரம்மணின்னு சொல்றாங்க. அது என்னன்னு பார்த்தீங்கன்னா கிருஷ்ண உணர்வு. ஓகேவா? பிரம்மணின்னா கிருஷ்ண உணர்வோட செயல்களை வந்து செய்யறது தான் வந்து பிரம்ம உணர்வு. இது டெக்னிக்கலாக வந்து என்ன சொல்றாங்கன்னா பிரதானான் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. சர்வம் ஏதத் பிரம்ம தஸ்மாத் ஏதாத் பிரம்ம நாம ரூபம் அந்யம் ச ஜாயத்தே. ஸோ பகவத்கீதையில மறுபடியும் வந்து என்ன சொல்றாங்கன்னு பார்த்தீங்கன்னா மம யோனிர் மகத் பிரம்ம. இது என்ன என்ன குறிக்குதுன்னு பார்த்தீங்கன்னா இது எல்லாமே தோண்டி இருக்கிறதெல்லாம் எங்க இருந்து பிரம்மன் கிட்ட இருந்து தோண்டி இருக்குதுன்னு அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. ஓகேவா? இந்த உடலை எடுத்துக்கிட்டா கூட கிருஷ்ணன் நமக்கு கொடுத்த ஒரு gift தான் இந்த உடல், இல்லையா? அந்த உடலை வச்சு நம்ம என்ன பண்ணணும்? அவருக்கு சேவை செய்யணுன்றதை நம்ம தெரிஞ்சுக்கணும். ஓகேவா? ஸோ மயி சர்வாணி கர்மாணி சந்நியசக. ஸோ கடவுள் என்ன சொல்றாரு? நீ என்னெல்லாம் வேலையை செஞ்சுட்டு இருக்க அதை எல்லாத்தையும் விட்டுட்டு ஏன் எனக்கோசம் நீ வந்து செயலாற்றணும் அப்படின்னு சொல்றார். ஓகேவா? எல்லோரும் கிருஷ்ணருடையது, பகவானே எல்லாவற்றிற்கும் உரிமையாளர், எல்லாவற்றையும் அவருடைய சேவையில் ஈடுபடுத்த வேண்டும் அப்படின்னு சொல்லிட்டு இந்த ஸ்லோகத்துல சொல்றாங்க. ஓகேவா? படிங்க மாதாஜி. எஸ். இது மோஸ்ட் 10 படிச்சுட்டுமே மாதாஜி. 11. கிருஷ்ண உணர்வில் உள்ள ஒருவருக்கு பௌதிக உலக எழுச்சிகளிடம் செய்யக்கூடியவை எதுவுமே இல்லை. அவன் தனியா போயிட்டு எதையுமே பண்ணணும்னு அவசியம் இல்லை. அவன் என்ன பண்ணணும்? நாம சங்கீர்த்தனம் பண்ணணும், ஜபம் பண்ணணும். சத்தமா பண்ணா அது சங்கீர்த்தனம், நம்மளா பண்ணோம்னு வச்சுக்கோங்களேன் அது வந்து ஜபம். ஓகே, கிருஷ்ணருக்கு அர்ப்பணிக்கப்பட்ட உணவை வந்து எல்லாருக்கும் கொடுக்கணும், பிரசாதமா கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. ஓகே, ஸோ இந்த ஒரு வாழ்க்கை கிருஷ்ணருக்காக அர்ப்பணியுங்கள், அதன் பிறகு மீண்டும் திரும்புதல் என்பதே இல்லை. என்ன சொல்றார் பிரபுபாதா? பார்த்தீங்கன்னா எத்தனையோ ஜென்மமா பிறந்து பிறந்து வாழ்ந்திருக்கீங்க, இந்த ஒரே ஒரு ஜென்மத்தை ஒரு முறை கிருஷ்ணருக்கோசம் வாழ்ந்து பாருங்களேன் அப்படின்னு சொல்றார். அப்படி வாழ்ந்தீங்கன்னா மறுபடியும் பிறக்க வேண்டிய அவசியமே இல்லை. நீங்க வந்து எங்க போலாம்? நித்திய லோகத்துக்கு போலான்னு சொல்லிட்டு பிரபுபாதா சொல்றார். ஹரே கிருஷ்ணா. हरे कृष्ण. कायेन मनसा बुद्धया कै केवलैरिन्द्रियैरपि योगिनः कर्म कुर्वन्ति सङ्गं त्यक्त्वा शुद्धये. हरे कृष्ण. பற்றுதலை துறந்த யோகிகள் தூய்மை அடைய வேண்டும் என்ற ஒரே நோக்கத்துடன் உடல் மனம் புத்தி மற்றும் புலன்களால் கூட செயல்படுகின்றன. ஸோ இங்க என்ன பண்றாங்க? அவங்க தன்னை உடல் மனசு புத்தி புலன்கள் கூட எதுக்கோசம் சேவை பண்றாங்க? கிருஷ்ணரோட உணர்வுல வந்து சேவைப்படுத்துறாங்கன்னு அப்படின்னு சொல்றாங்க. ஸோ வாச்சா நேற்று கூட பார்த்தோம்ல, காயேன மனசா வாச்சான்னு சொல்லிட்டு. ஸோ நம்ம என்ன செஞ்சாலும் அதை வந்து யாருக்கோசம் செய்யணும்? கிருஷ்ணருடைய சேவைக்கோசம் செய்யணும். நம்ம கிட்ட தவறான அகங்காரம் வச்சுட்டு நம்ம செய்யக்கூடாது. ஓகேங்களா? அவர்கள் ஏன் செயல்படுகிறார்கள்? தூய்மை அடைவதற்காக, உடலுடனான பொய் அடையாளத்தை விடுவதற்காக. இதை பண்ண என்ன ஆகுது? திருப்பி திருப்பி இப்போ நம்ம யாரை பேரை சொல்லி கூப்பிடுவோம்? நமக்கு பிடிச்சவங்கள பேரை தான் திருப்பி திருப்பி சொல்லுவோம். ஆமாவா இல்லையா? ஹரே கிருஷ்ணா. ஆமா மாதாஜி. இல்லையா? அது மாதிரி ஹரே கிருஷ்ணா ஹரே கிருஷ்ணன்னு சொன்னேன். அப்ப என்ன தெரியுது? அவருக்கும் நமக்கு ஒரு சம்பந்தம் இருக்கு, அது அவர் வந்து நமக்கு ரொம்ப பிடிச்சமானவர்ன்றதை நமக்கு தெரியுது, இல்லையா? ஸோ அப்போ பண்ணும்போது என்ன ஆகுது? நம்மள்கிட்ட இருக்கக்கூடிய பொய் அகங்காரம், தவறான அகங்காரம், நான் இந்த உடல், நான் எனக்கு இந்த பதவி இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு நம்ம இருக்கக்கூடிய எண்ணங்கள்லாம் நம்ம விட்டு போகுது. ஓகேங்களா? हरे कृष्ण. युक्तकर्मफलं त्यक्त्वा शान्तिम् आप्नोति नैष्ठिकीम् आयुक्तकामकारेण फले सक्तो निबध्यते. हरे कृष्ण. ஹரே கிருஷ்ணா. இங்க வந்து என்ன தெரிஞ்சுக்க போறோம்னா பௌதீக பற்றுதல் இருக்கிறவன் என்ன என்ன செய்ய போறான்? கிருஷ்ணர் மேல இருக்கக்கூடிய பற்றுதல் இருக்கிறவன் என்ன செய்ய போறான்னு தெரிஞ்சுக்க போறோம். பக்தியில் உறுதியாக உள்ள ஆத்மா எல்லா செயல்களின் பலனையும் எனக்காக அர்ப்பணிப்பதால் பூரண அமைதியை அடைகிறான். ஆனால் தெய்வத்துடன் இணையாதவனோ தனது முயற்சியின் பலனை அனுபவிக்கும் பேராசையால் பந்தப்படுகிறான். ஒண்ணு வந்து என்ன ஆகுது? விடுதலை அடைகிறார், அமைதி அடைகிறார். யாரு? கிருஷ்ணருக்கோசம் சேவை செய்யறவன். அதே வந்து தன் புலன்களை வந்து திருப்தி அடையத்துக்கோசம் செய்யறவன் என்ன ஆறா? பந்தப்படுகிறான். ஓகேவா? அப்புறம் வீழ்ச்சி அடைகிறான்றதை நம்ம புரிஞ்சுக்கணும். ஸோ இப்போ நம்ம வந்து டெசிஷன் எடுத்துக்கணும். நமக்கு சாய்ஸ் கொடுத்துட்டார். நீ எனக்கோசம் வேலை செய்யறியா, உன் திருப்திக்கோசம் வேலை செய்யறியா, செய். இதை பலனையும் சொல்லிட்டார். ஓகேவா? இங்க இருக்கக்கூடிய எல்லா சக்திகளும் வந்து அவர்கிட்ட இருந்து தான் வந்துச்சுன்றத நம்ம புரிஞ்சுக்கணும். கிருஷ்ணர் ஒருத்தர் தான் வந்து முழுமையான
பரிபூரண உண்மை. ஓகேவா? அவருக்கு சமமாய் யாரும் இல்லை, அவரோட உயர்ந்தவர் யாரும் இல்லைன்றதை நம்ம தெரிஞ்சுக்கணும். ஓகே. கிருஷ்ணர் வந்து ரொம்ப நல்லவர். ஓகே, அதை புரிஞ்சுக்கணும். ஸோ கிருஷ்ணரோட கிருஷ்ண உணர்வுல செய்யறதா வந்து உத்தமமானது, திவ்யமானதுன்றத நம்ம புரிஞ்சுக்கணும். அந்த கிருஷ்ண தலத்துல இருந்தோம்னு வச்சுக்கோங்களேன், நமக்கு என்ன கிடைக்கும்? அமைதி கிடைக்கும், பயம்ன்றது இருக்காது. பற்றில்லாமல் செயல்படுபவர் பக்தர்கள். ஓகேவா? கிருஷ்ணரிடம் பற்று கொண்டுள்ளார்கள் பக்தர்கள் அமைதியை அடைகிறார்கள். அவங்களுக்கு பயம்ன்றது இருக்காது. ஆனா பற்றோடு செயல்படுவன் என்ன பண்ணுவான்? மற்றவர்கள் தங்கள் வேலையில் பற்று கொண்டுள்ளார்கள், மற்றவர்கள் மிகவும் பந்தப்பட்டு கவலைப்படுகின்றனர். அச்சோ, நான் இதை செஞ்சப்பா, எனக்கு இது கிடைக்கலப்பான்னு சொல்லிட்டு என்ன பண்ணாங்க? சோர்ந்து போயிடுறாங்க இல்லையா? சோர்ந்து வீழ்ச்சி அடைகிறாங்க. இதனை உணர்வதே கிருஷ்ண உணர்வின் ரகசியமாகும். ஓகேவா? கிருஷ்ணருக்கு புறம்பா நம்ம எதுவுமே செய்யக்கூடாது. இல்ல, செஞ்சோன்னு வச்சுக்கோங்களேன், நமக்கு என்ன கிடைக்காது? அமைதி கிடைக்காது, பயம் இருக்கும். கிருஷ்ண உணர்வோடு செஞ்சோன்னு வச்சுக்கோங்களேன், நமக்கு என்ன கிடைக்கும்? அமைதி கிடைக்கும், அச்சமின்மை அந்த தளத்துக்கு வந்து உயர்ந்து போகும். ஓகேவா? நான் மட்டுமே கர்த்தா அல்ல. ஸோ ஒரு செயலை செய்யும் போது 3 பேர் இருக்காங்க. அதாவது ஆத்மா, பரமாத்மா, பிரகிருதி. அதாவது ஆத்மா வந்து இச்சைப்படுது, எனக்கு இது வேணும்னு சொல்லிட்டு. பரமாத்மா என்ன பண்றாரு? அனுமதிக்கிறார். சரி போ, அனுபவிச்சுக்கடான்னு அப்படின்னு சொல்லிட்டு அவர் அனுமதிச்சதுனாலயும் நம்ம இச்சைப்பட்டதுனால தான் நம்ம வந்து என்ன பண்றோம்? இந்த உலகத்துல இருக்கிறோம். பிரகிருதி வந்து என்ன பண்றது? இயற்கை வந்து அதை வந்து நிறைவேற்றிக்கிறதுக்கு வாய்ப்பு கொடுக்குது. ஹரே கிருஷ்ணா. हरे कृष्ण। सव सर्वकर्माणि मनसा सन्न्यस्याते सुखं वशी नवद्वारे पुरे देहि नैव कुर्वन्न कारयन्। हरे ஹரே कृष्ण। கிருஷ்ணா. ஸோ இங்க நவதுவாரே புரின்னு சொன்னாங்க. இந்த உடம்புல பாத்தீங்கன்னா 9 துவாரங்கள் இருக்கு. அதனால தான் இதை வந்து நவதுவாரே புரின்னு சொல்லிட்டு இந்த உடம்பை தான் சொல்றாங்க. ஓகேவா? அதாவது 2 கண்ணு, 2 மூக்கு, 2 காது, ஒரு வாய், மலம், மூத்திரம் கழிக்கக்கூடிய இடங்கள், பாலுறுப்பு, இதெல்லாம் வந்து தான் பாத்தீங்கன்னா 9 துவாரங்கள் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. இந்த மனிதன் என்ன பண்றான்? இந்த உடம்புல இருக்கும்போது கூட அவன் என்ன நினைச்சுக்கிறான்? Identify himself with the Lord within himself, he become just as free as Lord even while in the body. அவன் வந்து நான் வந்து கடவுள் என் உடல்ல இருக்கிறாருன்னு அப்படின்னு தெரிஞ்சுக்கிறான்னு வச்சுக்கோவேன். அப்ப இந்த உடல்ல இருந்தா கூட அவன் வந்து இந்த உடல்ல வந்து இருந்த எண்ணங்கள்ல இருந்து விடுபட்டு இருக்கிறான் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. ஓகே. தான் உடல்ல இருக்கக்கூடிய பரமாத்மா எவன் ஒருத்தன் வந்து உணர்றானோ, அந்த இவன் பௌதீக அந்த ஜட உடலை கொண்டு வாழும்போது கூட பாத்தீங்கன்னா அவன் உயர்ந்த நிலையை அடைஞ்சிருக்கான் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. ஓகேவா? நான் ஒரு நகரத்தில் வாழ்கிறேன், அதனால் நான் நகரமாகி விடுவேனா? நம்ம இப்ப எல்லாரும் ஒவ்வொரு ஊர்ல வாழ்ந்துட்டு இருக்கோம், நம்ம அந்த ஊர் ஆகுமா? ஆகாது மாதாஜி. இல்லையா? அது வந்து அர்த்தமற்றது இல்லையா? அது மாதிரி நான் இந்த உடல்ல இருக்கிறதுனால இந்த ஆத்மா இந்த உடல் ஆக முடியுமா? இல்ல. அதுதான் பதிலிங்க. ஆத்மாவின் பங்கு உடல் செயல் திறன் மற்றும் செயலின் காரணம். இதுதான் வந்து ஆத்மாவுடைய பங்கு. உடல் முக்குணங்களின் ஆணைப்படி செயல்படுகிறது. நமக்கு தெரியும் ரஜோகுணம், தமோகுணம், சத்துவகுணம். இந்த 3 குணங்கள் எதனால வருது? இயற்கை கிட்ட இருந்து வருது. ஓகே. ஒருவன் தன்னை உடல் என்று நினைக்கும் போது துன்பப்படுகிறான் இல்லையா? நான் போறேன்ப்பா, நான் ஜிம்முக்கு போனேன், என் உடம்ப வந்து பில்டப் பண்ணிக்கிறேன் அப்படின்னு நினைக்கிறான்னு வச்சுக்கோங்களேன், அவன் வந்து என்ன பண்றான்? நான் என்ற எண்ணம் வந்தாவே அவன் வந்து துன்பத்தை அடைகிறான் அப்படின்னு சொல்லிட்டு இந்த இடத்துல சொல்றாங்க. ஸோ யார் ஒருத்தன் கிருஷ்ணர் உணர்வோடு இருக்கிறானோ அவன் வந்து பாத்தீங்கன்னா இந்த உலகத்துல இருக்கும்போது என்ன செயல்கள் செஞ்சுட்டு இருந்தாலும் சரி, உள்ளும் சரி புறமும் சரி, அவன் எல்லா பந்தத்திலிருந்து விடுதலை ஆகிறான். ஓகேங்களா? அந்த பாயிண்ட்டை நம்ம புரிஞ்சுக்கணும். ஓகே. ஆத்மாவின் பங்கு என்ன? இயற்கையை கட்டுப்படுத்தி மனதால் எல்லா செயல்களையும் துறந்து கிருஷ்ண உணர்வில் உடல் சம்பந்தப்பட்ட செயல்களை துறக்கும் போது இன்பமாக இருக்கிறான். எல்லாருக்கும் என்ன தேவை? இன்பம் வேணும். பட் அதுக்கு என்ன பண்ணணும்? நம்மளுடைய புலன்களை கட்டுப்படுத்தி மனசால கிருஷ்ணரை நினைச்சாதான் நமக்கு என்ன கிடைக்கும்? இன்பன்றது கிடைக்கும். ஓகேவா? ஹரே கிருஷ்ணா. कृष्ण। न कर्तृत्वं न कर्माणि लोकस्य सृजति प्रभुः न कर्मफलसंयोगं स्वभावस्तु प्रवर्तते। हरे कृष्ण। ஹரே கிருஷ்ணா. உடல் என்னும் நகரத்தின் நாயகனாக ஆத்மா செயல்களை உண்டாக்குவதில்லை.
செயல்படுமாறு மக்களை தூண்டுவதும் இல்லை, செயல்களின் பலன்களை உண்டாக்குவதில்லை. இவை எல்லாம் ஜட இயற்கையின் குணங்களால் செயலாற்றப்படுபவை. ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா எதையுமே உருவாக்குறது இல்லை, செய்யறது இல்லை. இது எல்லாம் எதனால வருது? இந்த ஜட இயற்கையின் குணங்களால வந்து தான் ஆகுதுன்னு அப்படின்னு சொல்லிட்டு சொல்றார். ஓகேவா? இவன் என்ன பண்றான்? இந்த உலகத்துல வாழ்ந்துட்டு நிறைய செயல்களை செஞ்சுட்டு இருக்கான். எப்படி வந்து இந்த ஆஹ், கடல்ல வந்து அலைகள் வந்து அந்த படகை வந்து ஓய்வு அடிச்சிட்டே இருக்கும் இல்லையா? ஓகேவா? அடிச்சிட்டே இருக்கும். அப்போ வந்து யாராவது ஒருத்தவங்க வந்து காப்பாற்றணும் இல்லையா? ஒரு பெரும் காற்று சுழற்சி வந்துச்சுன்னு வச்சுக்கோங்களேன். புயல் தாக்கத்தால் ஏதோ அந்த படகு வந்து சூழ்ச்சிக்குன்னா யாராவது ஒருத்தவங்க போய் காப்பாற்றணும். அது மாதிரி இந்த மனிதர்கள் வந்து பார்த்திங்கன்னா இந்த ஜட உலகத்தில் துன்பப்பட்டு கஷ்டப்பட்டுட்டே இருக்கிறாங்க. எதனால்? அறியாமையினால, நான் எனதுன்றதுனால. அதை விட்டுட்டு அவன் வெளியே வரணும். ஓகேவா? ஸோ முக்குணங்களின் பங்கு என்ன? முக்குணங்கள் கட்டுண்ட ஜீவனை கட்டுப்படுத்துகின்றன. முக்குணங்களால் கட்டுப்படுத்தப்பட்ட ஜீவன் ஆசைப்படுகிறது. எனக்கு அது வேணும் இது வேணும்னு சொல்லிட்டு நம்ம ஆசைப்படுறோம். முக்குணங்களின் ஆதிக்கம் பொறுத்து ஆசைகள் வேறுபடுகின்றன. முக்குணங்கள் செயல்களில் வசதி செய்து தருகின்றன. அதாவது ஒருத்தன் வந்து சத்துவகுணத்துல இருக்கான நல்ல காரியங்களை செஞ்சுட்டு இருப்பான். ரஜோகுணத்துல இருந்தான்னு வச்சுக்கோங்களேன், எல்லாம் எனக்கு தான் வேணும்னு சொல்லிட்டு நினைப்பான். தமோ குணத்துல இருக்க வந்து செயலற்ற நிலையில இருப்பான். ஒவ்வொரு குணமும் வந்து பார்த்தீங்கன்னா ஒவ்வொருத்தருக்கு வந்து மேலோங்கி இருக்கும். ஸோ இந்த முக்குணங்கள் வந்து பார்த்தீங்கன்னா கடவுள் வந்து ஆசைப்பட்டோம் இல்லையா? அதுக்கோசம் நம்ம நம்ம லைஃப்ல அப்ளை பண்ணலாம். நமக்கு இது வேணும்னு ஆசைப்பட்ட சில நேரத்தில் வந்து அது கிடைக்கும். அதுக்கு வந்து யார் ஃபெசிலிட்டேட் பண்ணுறாங்க, யார் இதெல்லாம் வந்து நமக்கு செய்கிறாங்கன்னு பார்த்தீங்கன்னா கடவுள் செய்கிறாரு. இந்த ஆத்மா வந்து இச்சை அடையுது. அது வந்து அனுபவி ராஜான்னு சொல்லிட்டு கடவுள் வந்து வசதி ஏற்று பண்ணி கொடுக்குறாரு. அதனால் ஆத்மா செயல்களை உண்டாக்குவதில்லை, செயல்படுமாறு தூண்டுவதும் இல்லை, செயல்களின் பலன்களை உண்டாக்குவது இல்லை. ஸோ ஆத்மாவுக்கும் இந்த செயலுக்கும் சம்மந்தமே இல்லை. இந்த புலன்கள் தான் இந்த செயல்களை செய்யுது. ஏன்னா ஆத்மா வந்து உன்னதமானது, நித்தியமானது இல்லையா? ஸோ இந்த செயல்களை வந்து இந்த புலன்கள் தான் செய்கிறான்றதை தெரிஞ்சுக்கணும். அவன் வந்து மறுபடியும் வந்து அறியாமல மூழ்கி மூழ்கி கஷ்டப்பட்டிருக்கான். ஹரே கிருஷ்ண மாதாஜி. हरे कृष्ण। न दत्ते कस्यचित् पापं न चैव सुकृतं विभुः अज्ञानेन वृतं ज्ञानं तेन मुह्यन्ति जन्तवः। हरे कृष्ण। அச்செயலின் பாவ புண்ணியத்தை பரமபுருஷரும் ஏற்பதில்லை. ஜீவனின் உண்மையான ஞானம் அறியாமையினால் மறைக்கப்பட்டுள்ளது. அந்த அறியாமையே ஆத்மாவின் மயக்கத்திற்கு காரணம். ஸோ இதுக்கெல்லாம் பேசிக்கா என்ன காரணம்? அறியாமை, அஜ்ஞானத்தில் இருக்கிறதுனால தான் நமக்கு வந்து அந்த மயக்கத்தால வாழ்ந்துட்டு இருக்கோம் இல்லையா? நான் செஞ்சேன்ப்பா, என் பேச்சு யாருமே கேட்கறது இல்லை. நம்ம வீட்டில் அடிக்கடிக்கு இந்த டைலாக் அடிப்போம் இல்லையா? நான் இல்லைன்னா உங்களால ஒண்ணுமே பண்ணிக்க முடியாதுன்னு அப்படின்னு நம்ம ரொம்ப அலட்டாப்பா பேசிப்போம். ஆனா நம்ம இல்லாம ஒரு நாள் இருந்தா அவங்க நல்லாவே இருந்திருப்பாங்க. ஆமாவா இல்லையா? பட் நம்ம தான் அங்கலாச்சுப்போம், நான் தான் எல்லாம் பண்றேன் அப்படின்னு சொல்லிட்டு. இல்லையா? அது வந்து பொய்யான அகங்காரம் இல்லையா? அதை வந்து நம்ம புரிஞ்சுக்கணும். அந்த அஜ்ஞானத்துல நம்ம இருக்கக்கூடாது இல்லையா? ஸோ ஆ, செயல்களுக்கும் விலைகளுக்கும் கடவுள் என்றும் பொறுப்பாளி அல்ல. ஸோ நம்ம விருப்பப்பட்டோம், நம்ம வந்து நடத்திக்கிறோம். ஸோ இதில் வந்து நடுவில் கடவுளை வந்து கூட்டிகிட்டு வந்து நிந்திக்க கூடாது இல்லையா? கடவுளை ஒன்று ஆசைப்படுன்னு சொன்னார், நம்மளாம் ஆசைப்பட்டோம், அதுக்கு என்ன தேவையோ அதை செஞ்சோம் இல்லையா? அதனால வர விளைவுகளுக்கு வந்து என்னவா இருந்தாலும் நம்ம தான் அனுபவிக்கணும். கடவுள் வந்து என்ன பண்ணாரு? நீ ஆசைப்பட்டப்பான்னு சொல்லிட்டு அந்த சூழ்நிலையை உனக்கு ஃபேவராக கொடுத்தார். சரி, நீ செஞ்சு அது எடக்கு முடக்கா ஆயிடுச்சு. அதுக்கு வந்து யார் காரண கருத்தா? கடவுளா நீங்களா? நம்பலா? ஹரே கிருஷ்ணா. தூங்கிட்டீங்களா? ஹரே கிருஷ்ணா. கடவுள். ஆ, எப்படி மாதாஜி? நீங்க ஆசைப்பட்டீங்க ஒரு விஷயத்த நீங்க செஞ்சுக்கிறீங்க, இதுக்கு கடவுளுக்கு என்ன சம்மந்தம் இருக்கு? இல்ல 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 முத்தச்சி, நம்மதான். நம்ம தான் காரணம். நம்ம தான் நம்மதான். காரணம் இல்லையா? நமக்கு வந்து என்ன இருக்குது? அறியாமை இருக்குது. அதனால வந்து நம்ம என்ன பண்றோம்? ஆசைப்படுறோம். எதை மேல ஆசைப்படணுன்றத நமக்கு தெரிய மாட்டேங்குது இல்லையா? இப்ப நம்ம குடும்ப சூழ்நிலையே எடுத்துக்கலாம். நம்ம எல்லாரும் கிரகஸ்தர்கள் இல்லையா? இந்த கணவன் வந்து கடவுளால கொடுத்தவர் இல்லையா? அவரை எப்படி நான் கிருஷ்ண உணர்வுல எடுத்துட்டு வரணும்? இந்த பசங்க இருக்காங்க, இந்த பசங்களுக்கு நான் எப்படி ஒரு கிருஷ்ண உணர்வை எடுத்துட்டு வரணும்? அவங்க எல்லாம் வந்து கடவுளால எனக்கு கொடுத்தவங்க, அவங்களுக்கு வந்து நான் சேவை, கிருஷ்ண உணர்வோட சேவை செய்யணும். அப்படி வந்து வாழ்ந்துட்டு வந்தா நமக்கு வந்து பற்றுதல் இருக்காது. பற்றுதல்னால என்ன இருக்காது? மயக்கம் இருக்காது. ஓகேங்களா?
ஸோ நம்ம செய்யறதெல்லாம் செஞ்சுட்டு கடவுளை வந்து நிந்திக்க கூடாது இல்லையா? நம்ம ஆசைப்பட்டதுனால அவர் என்ன பண்ணாரு? நம்ம எல்லாம் வந்து சந்தோஷமா எல்லாரும் மேலே இருந்தோம். ஓகேவா? நீ மாத்திரம் என்னப்பா எல்லாம் பண்றது, நானும் போயிட்டு பண்றேன்னு சொல்லிட்டு நம்ம வந்து என்ன பண்ணோம்? ஆசையினால இந்த உலகத்துக்கு வந்துட்டோம் இல்லையா? வந்துட்டோம், நீ திரும்பி வாடான்னு அப்படின்னு சொல்றாரு. அதுக்கு தான் மகாமந்திரம் வந்து எடுத்து கொடுக்குறாரு. ஒவ்வொரு அவதாரமா எடுத்துட்டு வர்றாரு. நமக்கு போதிய அளவுக்கு பக்குவத்தை கொடுத்து இந்த மகாமந்திரம் சிம்பிளா சொல்லு, என்கிட்ட வந்துடு, கஷ்டப்படாதன்னு. இருந்தாலும் நம்ம என்ன பண்றோம்? முழுசா நம்புறோமா கடவுளை? ஆமா. இல்லையா? ஸோ அதனால எல்லாத்துக்கும் பொறுப்பு நம்ம தான். ஓகேவா? ஸோ கடவுள் நம்ம ஆசைகளை நிறைவேறத்துக்கு எல்லாம் ஏற்படுத்தி கொடுக்குறார். பட்டு நம்ம வந்து அதில் பந்தப்பட்டு இருக்கிறோம். ஓகேவா? அதாவது இங்கே வந்து என்ன சொல்லியிருக்காங்களா பர்பட்டில், லார்ட் ஃபுல்ஃபில்ஸ் இஸ் டிசைர் ஆஸ் he டிசர்வ்ஸ். நம்ம நிறைய நேரம் பிரார்த்தனை பண்ணுறது எல்லாமே நடக்காது. அதை அப்சர்வ் பண்ணியிருக்கீங்களா? ஏதோ ஒன்று தான் நடக்கும். நமக்கு என்ன தகுதி இருக்கோ அதை தான் கொடுப்பார். தகுதி இல்லாததை வந்து நமக்கு சாங்ஷன் பண்ண மாட்டார். ஓகேவா? மேன் ப்ரப்போசஸ் அண்ட் காட் டிஸ்போசஸ். கடவுள் வந்து என்ன பண்றாரு? இந்த மனுஷன் என்னெல்லாம் படைக்கிறானோ அது எல்லாத்தையும் வந்து அவர் என்ன பண்றாரு? டிஸ்போஸ் பண்றாரு. ஓகேவா? ஸோ யார் ஒருத்தன் வந்து கிருஷ்ணர் மேல நம்பிக்கை வச்சுட்டு தன்னுடைய செயல்களை வந்து பெஸ்டா பண்ணிட்டு இருக்கானோ அவர் வந்து பாத்தீங்கன்னா அஹ், உயர்ந்த லோகத்துக்கு போறார், உயர்ந்த லட்சியத்தை அடையிறார். அதே கடவுள் மேல நம்பிக்கை இல்லாம தன்னுடைய புலனின்பத்துக்கோசம் செய்யற வந்து கீழே அடையிறான். ஸோ அதுக்கு யாராவது உதாரணம் இருக்காங்கன்னா ஜடாயு இருக்கார் இல்லையா? ஜடாயு ஹனுமான் எல்லாம் என்ன பண்ணாரு? கடவுளுக்கோசம் செஞ்சார் வேலையை. ஜடாயுக்கு தெரியும் சீதா மாதாவை வந்து கடத்திட்டு போறாருன்னு சொல்லிட்டு. இருந்தாலும் அவர் வந்து என்ன பண்ணாரு? ராவணன் நோக்கி எதிர்த்து சண்டை போட்டார். அது வந்து ஒரு பறவை வந்து ஒரு அரக்கனை வந்து கொல்ல முடியுமா? முடியுமா? முடியாது. முடியாது மாதாஜி. முடியாது. இருந்தாலும் அது என்ன பண்ணுச்சு? தன்னால முயர்ந்த அளவுக்கு முடிஞ்ச அளவுக்கு முயற்சி பண்ணலாம்னு சொல்லிட்டு பண்ணாங்க இல்லையா? பாத்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ராமர் வந்து யாருக்கு ஈம கடங்க பண்ணாரு? தசரதருக்கா இவருக்கா? தன் பெற்ற தந்தை கூட அவர் பண்ண முடியல. இங்க வந்து பாத்தீங்கன்னா அவர் பண்றார் இல்லையா? சோ அதுதான் கடவுள் வந்து பாத்தீங்கன்னா நம்ம எவ்வளோ செய்யறோன்றதை பார்க்க மாட்டார். எந்த மனசோட அவருக்கு செய்யறோன்றதான் பார்ப்பார். ஓகேவா? ஹனுமனும் அப்படிதான் தூதுவரா போனார். சோ அவன் வந்து அவமானப்படுத்தினான் இல்லையா? இருந்தாலும் நான் அந்த இடத்துல எப்படி எனக்கு வந்து பெஸ்டா பண்ண முடியும் கிருஷ்ணருடைய சேவை, ராமருடைய சேவைன்னு சொல்லிட்டு என்ன பண்ணாரு? அவன் வச்ச நெருப்பே வச்சு அவனுடைய நாட்டை வந்து எரிச்சிட்டு வந்தான் முக்காவாசி இல்லையா? லங்காபுரி வந்து ரொம்ப அழகான டேஸ்ன்னு சொல்லுவாங்க. வாஸ்துப்படி ரொம்ப அழகான கட்டி வச்சிருந்தது. ஓகே. ஸோ இது மாதிரி நிறைய விஷயங்கள் இருக்கு இல்லையா? கிருஷ்ண உணர்வோடு இருந்தவங்க தன்னுடைய கடமைகளை எப்படி செஞ்சாங்கன்னு அப்படின்னு சொல்லிட்டு இல்லையா? ஸோ நமக்கு வந்து பந்தம் எது ஏற்படுத்துது? நம்மளுடைய அறியாமை. ஸோ அறியாமைனால வந்து நம்ம என்ன பண்ணிட்டு இருக்கோம்? நான் நல்லா இருக்கணும் அப்படின்னு மாத்திரம் தான் நினைக்கிறோம் இல்லையா? ஸோ இந்த லைஃப் நம்ம வாழ்ந்துட்டு இருக்க வாழ்க்கை வந்து பாத்தீங்கன்னா ஒரு பெரிய ஓட்டப்பந்தயம் மாதிரி இல்லையா? ஆ, யார் முந்திக்குன்னா அவங்க தான் வந்து வின் ஆவாங்க இல்லையா? அந்த பந்தயத்துல நம்ம எல்லாரும் வந்து பார்ட்டிசிபேட் பண்றோம் இல்லையா? சரி, யார் அந்த ஓட்டப்பந்தயத்துல அந்த ஒரு கோடை தாண்டுனா தான் அவங்களுக்கு ஃபர்ஸ்ட் ப்ரைஸ் வரும் இல்லையா? ஆமாவா இல்லையா? ஆமா. யாரா இருந்தாலும் சரி அந்த கோடை தாண்டவங்களுக்கு தான் ஃபர்ஸ்ட் ப்ரைஸ் வரும். அது மாதிரி நம்மளும் என்ன பண்ணோம்? நம்ம சுத்தி இருக்கக்கூடிய அறியாமையில வந்து வெளியே வரணும். கிருஷ்ணரை வந்து கிருஷ்ணர் வந்து பாத்தீங்கன்னா சில விஷயங்கள் நம்ம பிரார்த்தனை பண்ண நடக்காது. அப்போ வந்து கிருஷ்ணர் வந்து கடவுளுக்கு கண்ணு இல்லப்பா, அப்படி இல்லப்பா அப்படின்னு சொல்லிட்டு நம்ம நினைக்க கூடாது. இதை விட நமக்கு ஏதோ ஒரு பெருசா வந்து நல்லதை கொடுக்க போறாரு. நம்ம எனக்குன்னா அவர் வந்து எனக்கு என்னோட வாழ்க்கைக்கோசம் அவர் வந்து ஒரு பெட்டர் பிளானை வச்சிருக்காருன்றதை நம்ம புரிஞ்சுக்கணும். ஓகேவா? ஸோ அப்படி இருக்கிறவன் கிருஷ்ணர் மேல நம்பிக்கையோட வாழ்ந்துட்டு வந்தா அவனால என்ன அடைய முடியும்? உயர முடியும். ஓகே. ஹரே கிருஷ்ணா. மனதின் விரு மனிதன் விரும்புகிறான், இறைவன் நடத்துகிறார், அனுமதி கொடுக்கிறார். ஓகேவா? அனுமதி கொடுக்க பர்மிஷன் கொடுத்துருக்கார். ஸோ நம்ம சாய்ஸ் இப்போ இல்லையா? ஸோ பகவானுக்கும் ஆத்மாவுக்கும் என்ன வித்தியாசன்றதை பார்க்கலாம். ஆத்மா வந்து சின்னது, இது அறியாமையில இருக்குது, ஆசைப்படுது, கொஞ்சமாக தான் சுதந்திரம் இருக்கு, தவறாக ஆசைப்படுது. அதனால என்ன ஆகுது? தவறான செயல்கள் செஞ்சு சாரி பந்தப்பட்டு கஷ்டப்படுறான்.
ஓகேவா? அவனுக்கு நல்லது கெட்டதுன்றதை வந்து அவனால புரிஞ்சுக்க முடியல, அதனால கஷ்டப்படுறான். ஆனா கடவுள் வந்து பாத்தீங்கன்னா விபு ஆத்மா, அவருக்கு எல்லா ஐஸ்வர்யங்களும் வந்து நிறைஞ்சு இருக்கு அவர்கிட்ட. அப்புறம் வந்து சுய திருப்தியோட இருக்காரு. அவர் வந்து ஆத்மா ராமா. நம்மளாம் அப்படிலாம் இல்லை. சுய திருப்தின்றது நமக்கு இருக்காது. ஆத்மாவின் ஆசைகளில் அவர் தலையிடுவதில்லை. நீ என்ன அனுபவிக்கணும்னு நினைக்கிறோ நீ அனுபவி. சுதந்திரத்தை கொடுத்துருக்காரு. அந்த சுதந்திரத்தை வந்து நீ எப்படி யூஸ் பண்றன்னா அங்க இம்பார்ட்டன்ட். அப்புறம் அவர் யாருக்குமே பாராபட்சம் இருக்க மாட்டாரு, சமமானவர். ஓகேவா? நம்ம கிட்ட வந்து சின்னதா ஒரு சுதந்திரம் கொடுத்து வச்சிருக்காரு. அதை நம்ம எப்படி உபயோகிக்கிறோம் தான் வந்து நம்மளோட ஆஹ், கேள்வியே. ஓகேவா? ஆஹ், எல்லாத்துக்கும் விருப்பம், நம்மளுடைய விருப்பம் தான் காரணம். அந்த சுதந்திரத்தை வந்து கிருஷ்ணருக்கோசம் யூஸ் பண்றோமா, இல்ல நம்மளுடைய புலன் திருப்திக்கோசம் யூஸ் பண்றோமான்றதான் வந்து இம்பார்ட்டன்ட். ஓகேவா? சோ இங்க சுதந்திரத்தை கொடுத்துருக்காரு. நம்ம விருப்பப்பட்டுட்டு அவர் மேல பழியை தூக்கி போடக்கூடாது. ஓகேவா? சோ நான் ஆசைப்படும் போதெல்லாம் செயல் மற்றும் விளைவு சூழ்ச்சியை துவக்குகிறேன். இதுக்கும் கிருஷ்ணருக்கும் சம்பந்தம் இல்லை. ஓகேவா? நான் நினைக்கிறேன் நம்ம பண்றோம், அதனால நம்ம அனுபவிக்கிறோம். இல்லையா? கிருஷ்ணர் வந்து சின்ன சுதந்திரம் கொடுத்துருக்கார். அதை நம்ம எப்படி யூஸ் பண்றோம் தான் இம்பார்ட்டன்ட். ஓகேவா? ஸோ நம்ம இங்க முடிச்சுக்கலாம். வாஞ்சா கல்பத்தருப்பியஷ கிருபா சிந்து பய வச்ச பதிதானாம் பாவனேபியோ வைஷ்ணவேபியோ நமோ நமः. அனந்த கோடி வைஷ்ணவ விருந்த கி ஜெய் जय ஜெகத்குரு ஸ்ரீல பிரபுபாத கி जय ஜெய் நாமாச்சாரியர் ஹரிதாஸ் தாக்கூர் கி ஜெய் जय नेता श्रीमद् भगवद गीता की जय जय हरिनामा महामंत्र की जय जय all glories to assembled devotees. ஹரி ஹரி போல் हरे कृष्ण हरे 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 कृष्णा. निताय गौरव प्रेमानंदे. ஹரி ஹரி போல். ஹரி ஓகேங்களா? ஹரி போல் हरे हरि நம்ம बोल இங்க हरे कृष्ण இங்க என் பண்ணிக்கலாம் மாதாஜி. நாளைக்கு மீட் பண்ணலாம். ஹரே கிருஷ்ணா.